हरे कृष्ण माताजी। हरे कृष्णा और निमिषம் मगा प्रसादे गोविंदे नाम ब्रह्मणि वैष्णवे स्वल्प पुण्यपदं राजन् विश्वसो नैव जायते। नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरदिशे नमः। हरे कृष्णा आविद्या थैंक यू मां थैंक यू विषयशकूर मध्य जित्वा हति लोपमोयी चतुर्मदिता के जेते की कदीन संसारो संसारे कृष्ण बारो दोय मोई कोरी बारे जीव जाई स्वप्रसादन दिलो बाई चेयन्नामृत कावो राधा कृष्ण गुण कावो प्रेम दाको चैतन्य निताई। हरे कृष्ण माताजी। नमस्कार माताजी। नमस्कार माताजी। हरे कृष्ण माताजी। प्रणाम माताजी। हरे कृष्णा हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। हरे कृष्णा माताजी। हरे कृष्णा माताजी எல்லாருக்குமே ஹரே கிருஷ்ணி பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நாம இன்னைக்கு 30 செகண்ட் மாதாஜி நமஸ்காரம். நமஸ்காரம் நமஸ்காரம். இந்த கிளாஸ் ஐ திங்க் இந்த சாப்டர் நெக்ஸ்ட் சாப்டர் அடுத்த சாப்டர் 28 சாப்டர் வரைக்குமே ரொம்ப ரொம்ப டெக்னிக்கலா இருக்கும். அதனால நீங்க வந்து அந்த ஃப்ளோ வந்து விடாம நீங்க வந்து கேட்டுக்கணும். ஓகே. ஹரே கிருஷ்ணா. இத புரிஞ்சாலே நம்ம இந்த பிரபஞ்சம் எவ்வாறு உருவாகிறது எல்லாமே நம்ம புரிஞ்சுக்கலாம் இல்லையா? 28வது சாப்டர் வரைக்குமே இல்லையா? சோ இதுல இந்த சாப்டர் நம்ம வந்து 3ல இருந்து 4வது ஸ்லோகம் எதை படிச்சோம்? பகவானுடைய அதாவது அவருடைய விருப்பத்துக்கு ஏற்றவாறு இந்த பிரபஞ்சங்கள் படைக்கப்படுகின்றன, ரட்சிக்கப்படுகின்றன மற்றும் அழிக்கப்படுகின்றன. அழிவு என்றால் அதாவது அவருக்குள்ளேயே சென்று அடங்கியும் விடுகின்றது. அப்படிதான். அழிவு என்றால் மறைகின்றது என்று பொருள். சோ நம்ம அழியறதுன்னா இல்லாமல் போய்விடுறது கிடையாது, நம்ம கண்களுக்கு அது காண்பது கிடையாது. ஓகே. இத படிச்சோம். அடுத்து இந்த ஜீவனுடைய இந்த பிரகிருதியோட வந்து இந்த ஜீவனுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றி படிச்சோம் இல்லையா? அதாவது 5ல இருந்து 8வது ஸ்லோகம் வரைக்கும் நம்ம படிச்சோம். அப்புறம் 10ல இருந்து 14 வந்து பிரதானா, அதாவது பிரகிருதிக்கும் பிரதானாவுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் என்ன, கேரக்டரிஸ்டிக்ஸ் இல்லையா? பிரகிருதியும் பிரதானாவும் அதாவது தோன்றாத நிலையில இருக்கிறது தான் பிரதானா, நம்மளால பார்க்கக்கூடிய நிலையில இருக்கிறது வந்து பிரகிருதி என்பது. ஐ திங்க் யாரதோ கர்ரன் சவுண்ட் கொஞ்சம் ரொம்ப சத்தம் கேக்குது மாதாஜி. புஷ்பம் மாதாஜி தான் நினைக்கிறேன். மாதாஜி இருக்கேன். இல்ல அது என்ன இல்ல உங்களுக்கு ஸ்பீக்கர் இஷ்யூ இருக்கு மாதாஜி. நீங்க நீங்களும் சரி விஜயகுமாரி மாதாஜியும் வாசிக்கும் பொழுது அந்த ஸ்பீக்கருடைய மாதிரி என்னது சவுண்ட் வந்து வருது. காத்து பலமா அடிச்சா எப்படி சவுண்ட் இருக்கும் அந்த மாதிரி இருக்கு. அதனால நீங்க படிக்கும்போது மட்டும் அன்மியூட் பண்ணுங்க, மிச்ச டைம்ல யூ கேன் மியூட் இட். ஸோ அதனால அடுத்தவங்களுக்கும் அது வந்து சுலபமா இருக்கும். ஓகே. ஹரே கிருஷ்ணன். தேங்க்யூ ஃபார் அண்டர்ஸ்டாண்டிங். அண்ட் தென் இது எல்லாரும் யாரெல்லாம் டொனேட் பண்ணீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா பகவானுடைய அனுகிரகம் என்பது நம்ம எல்லாருக்குமே கிடைக்கும். ஸோ எல்லாருக்குமே பகவானுடைய அனுகிரகம் உண்டு. ஆனா அதை வந்து தெரிஞ்சுக்கும் பொழுது நமக்கு ஆத்ம திருப்தி என்பது ஏற்படுகின்றது இல்லையா? சோ நாம் எதை செய்தால் நம்ம திருப்தி கொள்வோம், நம்ம மனசு எதை செய்தால் வந்து திருப்தி அடையும் என்பதை பார்த்து பார்த்து நம்ம செய்யணும். அதுதான் ரொம்ப இறை தொண்டுல நம்ம அப்படிப்பட்ட ஒரு பக்குவத்தை எடுத்துட்டு வந்தாதான் நம்ம இந்த பாதையில முன்னேறிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதையுமே வந்து ஒரு அறிகுறி. அதனால இறை வழிபாடு என்பது மிக மிக முக்கியமான ஒன்று இல்லையா? காலத்தினுடைய அதாவது கேரக்டரிஸ்டிக்ஸ், அதாவது பண்புகளை பற்றி படிச்சோம். 15ல இருந்து 18வது ஸ்லோகம் வரைக்கும் படிச்சோம் நம்ம. அடுத்து மகத்தத்துவத்தை பற்றி படிச்சோம். அதாவது 19ல இருந்து 22 ஸ்லோகம் இல்லையா? அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது 3 குணங்களோட இருக்கும்போது, அதாவது சங்கர்ஷ்ணர், பிரத்யும்னர், அனிருத்னர், வாசுதேவர், இந்த 4
அதாவது 2ஆம் விரிவங்கங்கள்ல, சதுர் விரிவங்கங்கள்ல வாசுதேவர் இந்த 3 நிலைகளுக்குமே அப்பாற்பட்டவர், அதனால தனித்து இருக்கிறார். அடுத்து சங்கர்ஷ்ணருடைய அந்த தத்துவம் வந்து சிவபெருமான் வந்து அவரை எண்ணிதான் வந்து அவர் வந்து தியானத்துல உட்கார்ந்திருக்கார் சிவபெருமான். சோ அஜ்ஞானத்தை நாம வந்து துறக்கணும்னா நாம சங்கர்ஷ்ண தத்துவத்தை வந்து, அதாவது இட் இஸ் விஷ்ணு தத்துவா, அதை எண்ணி நாம பக்தி கொள்ளும் பொழுது நம்மிடத்தில் இருக்கக்கூடிய அஜ்ஞானமும் நமக்கு விலகுகின்றது. மேலும் அனிருத்ர தத்துவம் வந்து இந்த பிரபஞ்சத்தை ரட்சிக்கிறதுக்காக இருக்கக்கூடியது. அதாவது ஷீரோத கஷாய் விஷ்ணுனுடைய தத்துவம், அதாவது அந்த தத்துவம் வந்து அதாவது இந்த சக்தி தத்துவம் என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். அனிருத்தது மற்றும் பிரத்யும்னர் வந்து பிரம்மருக்கு உண்டு, படைக்கக்கூடிய, அதாவது கிரியேஷன், இந்த மோட் ஆஃப் ஃபேஷன் இல்லையா, அதாவது ரஜோகுணத்தினுடைய இயற்கை. சோ அந்த தத்துவத்துல வந்து இருக்கக்கூடிய ஒரு விரிவங்கம் யார் என்றால் பிரத்யும்னர். சோ நாம பிரம்மரை வணங்கினால் பிரத்யும்ன தத்துவத்தை தான் நாம் வணங்குகின்றோம் என்பது பொருள். சோ இந்த 3 குண அவதாரங்களும் அந்த புருஷாவதாரங்கள்ல இருக்கக்கூடிய முதன்மையா வந்து விரிவங்கமா வரக்கூடிய சங்கர்ஷ்ணர், பிரத்யும்னர், அனிருத்னர் மற்றும் வந்து வாசுதேவர், இதெல்லாம் நாம எதுல பார்த்தோம், இந்த மகத்தத்துவத்திலையும் அந்த அதுல வந்து நம்ம இப்ப பார்த்துட்டேதான் வந்துட்டே இருக்கோம். கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் அகங்காரம் எனக்கூடிய பண்பு எவ்வாறு மகத்துவத்திலிருந்து பிறக்கின்றது, இதெல்லாம் படிச்சோம். அகங்காரத்தினுடைய மடை மாற்றக்கூடிய தன்மை இந்த குணங்களுக்கு ஏற்றவாறு மனது வந்து சத்துவத்தை சேர்ந்தது மற்றும் புத்தி வந்து ரஜோகுணத்தை சேர்ந்தது என்பதையெல்லாம் நாம நேற்றை வரைக்கும் படிச்சுட்டே வந்தோம் இல்லையா. அதாவது ப்ராடக்ட்ஸ் இதெல்லாமே வந்து ஒன்றிலிருந்து ஒன்று தோன்றியது இல்லையா. அகங்காரத்துல இருந்து நம்ம கிடைக்கக்கூடியது எல்லாமே வந்து படிச்சாச்சு. இன்னொன்னு வந்து இப்ப தமஸ் குணத்துல இருக்கிறதையும் நாம படிக்க போறோம். சோ அதுதான் ரொம்ப முக்கியம். சோ தமஸ் குணம் இந்த வந்து தன்மாத்திரங்கள், தன்மாத்ராஸ் அப்படின்னாக்கா நம்ம சப்தத்துல இருந்து ஆகாயம் இல்லையா, அதுக்கப்புறம் வந்து தொடுபுலன்ல இருந்து நமக்கு வந்து காற்று, அடுத்து வந்து சுவையிலிருந்து அதாவது நீர் இல்லையா, சுவையா ஸ்மெல் ஆகுது. ஒரு நிமிஷம். சப்தம், ஆகாயத்துல இருந்து நமக்கு சப்தம் இல்லையா, இது ரெண்டுமே, அதாவது நம்மளால பார்க்க முடியாத நிலையில இருக்கிறது சப்தம், ஆகாயத்தை நாம பார்க்க முடியும் இல்லையா. அதே மாதிரி தொடு உணர்வு என்பது நம்மளால ஃபீல் பண்ணக்கூடியது இல்லையா, நம்ம எப்பவுமே உணரக்கூடிய தன்மை தொடு உணர்வு என்பது அது காற்றிலிருந்து வருகின்றது. காற்று கூட நமக்கு பலமா வீசும்போது நம்மள வந்து தொட்டு போகும்போது அந்த காற்றினுடைய நறுமணத்தை கொண்டு நாம கண்டிப்பா ஃபீல் பண்றோம் இல்லையா. பார்க்க முடியாது, இந்த தொடும் உணர்வை நம்மளால பார்க்க முடியாது. ஆனால் அந்த பண்பு எந்த பஞ்ச மகாபூதங்கள்ல இருக்குன்னாக்கா காற்றுல இருக்கு இல்லையா. அடுத்து ரூபம். ரூபம் எங்கிருந்து வந்ததுன்னாக்கா அக்னியில இருந்து வந்தது. இப்ப அக்னி ஜுவாலை எரிந்து கொண்டே இருக்கும் பொழுது அதற்கு ஒரு ஷேப் வருது இல்லையா. சோ அது இதுல இருந்து நம்மளால ரூபம் எனக்கூடிய அந்த நிலை ஏற்படுது. தன்மாத்திரங்கள் என்பது இந்த அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம் ஆஃப் த பஞ்ச அதாவது மகாபூதங்கள் இல்லையா. அப்படின்னா நிலம், நீர், காற்று, ஆகாயம் இல்லையா, அடுத்து வந்து அக்னி. சோ இந்த 5ல இருந்து வரக்கூடிய தோன்றாத நிலையில இருக்க, நம்ம கண்ணுக்கு அன்மேனிஃபெஸ்டட்னா நம்ம கண்ணுக்கு புலப்படாத நிலையில இருக்கக்கூடிய வெறுமனே உணர்வு மட்டும்தான் நம்மளால புரிய முடியும். இப்ப சப்தம் வந்து நம்மளால கேட்க முடியும், பார்க்க முடியாது இல்லையா. அதே மாதிரி தொடு உணர்வு என்பது நம்மளால வந்து உணரத்தான் முடியும். ஸோ அதுவும் வந்து அதாவது சூக்ஷ்ம நிலையில இருக்கக்கூடிய தன்மைகள். அடுத்து வந்து நம்ம ரூபம் என்பது இந்த அக்னியிலிருந்து வரக்கூடியது தான். ரூபம் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது, ஆனால் அக்னியினுடைய இதுல இருந்து தான் அந்த ரூபம் என்பதே வந்திருக்கிறது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். டேஸ்ட் வந்து ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி நீரிலிருந்து தான் வருகின்றது. அதுக்கப்புறம் ஸ்மெல், அதாவது நுகரும் பொழுது நமக்கு ஒரு வாசனையை வந்து நம்மளால உணர முடியுது இல்லையா. வாசனை என்ன வாசனை, இது நெய் வாசனை இல்லையா, இது வந்து புஷ்பம் வாசனை அப்படிங்கிறது வந்து நம்ம உணர்றோம் இல்லையா. அது எங்கிருந்து வருது, பூமியிலிருந்து வருது. இதெல்லாம் சூக்ஷ்மமான நிலையில இருக்கக்கூடிய பண்புகள். ஆனா ஸ்தூலமா இருக்கக்கூடிய எல்லாவற்றையுமே இப்ப பூமியை நம்மளால பார்க்க முடிகின்றது இல்லையா. காற்று வந்து பலமா அடிக்கும் பொழுது ஒரு ரூபத்தை வந்து நம்மளால எடுத்து பார்க்க முடிகின்றது இல்லையா. அக்னியை நம்மளால பார்க்க முடிகிறது, ஆகாயத்தை நம்மளால பார்க்க முடிகின்றது,
நீரை நம்மளால பார்க்க முடிகிறது. பார்க்கக்கூடிய ஒன்றில் வந்து பார்க்க முடியாத, அதாவது நம்மளா கண்களுக்கு புலப்படாத அந்த பண்புகளை தான் நம்ம தன்மாற்றங்கள் என்று நம்ம படிக்கிறோம். இது நம் ஆல்ரெடி ஐ திங்க் செகண்ட் கேண்டோல படிச்சிருக்கோம். நம்ம மீண்டும் இன்னும் டெப்தா வந்து நம்ம வந்து படிக்க போறோம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, வாட்டர் வந்து டேஸ்ட்லெஸ் தானே நம்ம சாதாரணமா எந்த விதமான டேஸ்டும் கிடையாது அப்படின்னு தானே நம்ம படிக்கிறோம். எங்க மாதாஜி எங்க படிச்சோம்? நீரினுடைய சுவையில் வாட்டர் நீரினுடைய சுவையில் நான் இருக்கின்றேன்னு பகவத்கீதையில பகவான் வந்து எடுத்துரைக்கின்றார். எங்க எத்தனாவது சாப்டர்ல? 10வது சாப்டர்ல ஐ திங்க் வெரி பிகினிங் ஸ்லோகாத்திலே வரும் உங்களுக்கு இல்லையா? நீரின் சுவையுமே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டார். சோ நீர் வந்து சுவையற்றதாக இருக்கின்றது என்று சொல்வதும் நம்ம சுவையை அடிப்படையில வச்சுதான் இல்லையா? நீர் உப்பா இருக்கும், ஒரு இடத்துல சப்பையா இருக்கும், ஒரு இடத்துல ஸ்வீட்டா இருக்கும். நீருக்கு சுவை இருக்கு மாதாஜி. நீர் அந்த சுவை எனக்கூடிய பண்பே பகவானுடைய ஸ்வரூபம் அப்படிங்கறதையும் நாம படிச்சோம் இல்லையா? சோ இப்படி எல்லாவற்றையுமே நாம இங்க படிக்கிறோம். ரொம்ப டெக்னிக்கல் பார்ட். அதனால இத வந்து நீங்க நீட்டா வந்து வாசிங்க. அடுத்து ஆமா, நீங்க வந்து இதை எழுதிக்கணும். நீங்க அப்படியே ஒன்னொன்னா எழுதி வச்சுக்கணும். இந்த ஸ்லோகத்துல நாம இதை படிச்சோம், இந்த ஸ்லோகத்துல இதை படிச்சோம் அப்படிங்கறதெல்லாம் எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். எல்லாத்தையுமே எழுத முடியாது. இந்த மாதிரி டெக்னிக்கலா வரக்கூடியது எல்லாமே நீங்க எழுதி வச்சு ஒரு முறை நீங்க அதுல ஒரு முறைக்கு 4 முறை படிச்சீங்கன்னாக்கா யார் எந்த கொஸ்டின் கேட்டாலுமே உங்களால வந்து சுலபமா வந்து ரிப்ளை பண்ண முடியும் இல்லையா? சோ அந்த நிலைக்கு நாம கண்டிப்பா வரணும். நாம எல்லாருமே ஒன்றாக அந்த நிலைக்கு பிரயாணம் செய்வோம். ஓகே, சோ உங்களை மாதிரிதான் நானும் கூட. அதனால உங்களோட சேர்ந்து நானும் அந்த பிரயாணத்தை மேற்கொள்கின்றேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா. வரிசையா வருது மாதாஜி. நீங்க வரிசையா பஞ்சபூதங்கள் சொல்லி இருக்கீங்க. அதுக்கு அடுத்தது 32வது ஸ்லோகத்துல 32வது ஸ்லோகத்துல வந்து 2 நிலைகளையும் வியக்தம் அவ்யக்தம் சொல்லிருக்கீங்க. வரிசையா பார்த்தா நிறைய கருத்துக்கள். அவ்யக்தம் என்பது நம்ம இந்த புலன்களால வந்து காண முடியாத நிலையில இருக்கிறது அவ்யக்தம். வெக்தம் என்பது நம்மளால பார்க்க முடியாது இல்லையா? நம்மளால நீர் வந்து பார்க்க முடிகின்றது இல்லையா? காற்றை கூட நம்மளால பலமா அடிக்கும் பொழுது அந்த காற்றினுடைய இதுவும் வந்து நம்மளால காண முடியும். அடுத்து ஆகாயத்தையும் நம்மளால பார்க்க முடியும், பூமியையும் நம்மளால பார்க்க முடியும், அக்னியையும் நம்மளால பார்க்க முடியும். இது வந்து வெக்த நிலையில இருக்கக்கூடியது. இதனுடைய அவ்யக்த நிலை பண்புகள் தான் அது எல்லாமே. சோ அதனுடைய இதுதான் நம்ம எல்லாருமே சப்தம் என்பது இந்த இடத்துல கேட்கிறதும் அந்த முதன்மை பண்புகள் தான். அதே மாதிரி ஒரு ரூபம் என்பது நம்ம வந்து எங்க இருந்து வருதுன்னா அக்னியிலிருந்து தான் வருகிறது. அடுத்து ஏன் ரூபம் என்பது அக்னியிலிருந்து வருது என்பதையும் நாம யோசிக்கணும் இல்லையா? நெருப்புக்கு 2 விதமான பண்புகள் உண்டு இல்லையா? ஒன்று வந்து உணர்வா இருக்கக்கூடிய வெப்பத்தை வந்து நமக்கு கொடுக்கும் இல்லையா? அது நமக்கு அக்னி நல்லா எரிஞ்சிட்டு இருக்கும் பொழுது வெப்பத்தினுடைய வீரியம் வந்து ஜாஸ்தியா இருக்கும். குறையும் பொழுது அந்த அக்னியினுடைய தாக்கம் வந்து வெப்பத்தினுடைய தாக்கம் வந்து குறைவா இருக்கும். இது வந்து நம்ம உணர மட்டும்தான் முடியும். ஆனால் அது கொடுக்கக்கூடிய பிரகாசத்தை வந்து நம்மளால பார்க்க முடியும் இல்லையா? அக்னி வந்து பிரகாசத்தை கொடுக்கிறது. சோ பிரகாசம் இருந்தாதான் நம்மளால ஒரு ரூபத்தையே காண முடியும் இல்லையா? சோ இருட்டுல நம்மளால எதையாவது பார்க்க முடியுமா? கண்டிப்பா பார்க்க முடியாது. இருட்டுல நாமளே இருட்டு அறையில உட்கார்ந்துருக்கோம்னா நம்ம ரூபம் யாருக்குமே தெரியாது இல்லையா? அதனால பிரகாசம் வந்து ஒரு ரூபத்தை காணக்கூடிய ஒரு நிலையை ஏற்படும். அதனால இந்த ரூபம் எனக்கூடிய அந்த தன்மை வந்து அந்த ஒரு பண்பு நெருப்பில் தான் இருக்கிறது. சோ அதனால அவ்யக்த நிலையில இருக்கக்கூடிய பண்புகள் மற்றும் வெக்த நிலையில இருக்கக்கூடிய இந்த அதாவது பௌதீக பண்புகளை பற்றி நாம படிக்க போறோம். ஓகே, சோ இந்த 32வது ஸ்லோகம் நம்ம வாசிக்க போறோம். எஸ், மணிமேகலை மாதாஜி நீங்க வாசிக்கலாம். தாமசாக்ஷ விகுர்வானாத் பகவத் வீரிய சோதிதாத் சப்த மாத்ரமா பூதாஸ்மன் மான்யப ஸ்தோத்ரம் து சப்தகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க, அப்புறமா நான் பிரேயர்ஸ் பண்றேன். நீங்க வாசிங்க. ஓகே மாதாஜி. தாமசாச்ச விகுர்வாணாத் பகவத் வீர சோதிதாத்
சப்தமாத்திரமபூதஸ்மானப ஸ்ரோத்ரம் து சப்தகம். தாமசாத் அறியாமையில் ஆளுமை தன்மையில் இருந்து, ச மற்றும் விகுர்வானாத் மாற்றத்தை அனுபவித்தல், பகவத் வீரிய பரமபுருஷ பகவானின் சக்தியால், சோதிதாத் தூண்டப்பட்டு, சப்த மாத்திரம் நுட்பமான பொருளின் ஒளி, அபூத் வெளிப்பட்டது, தஸ்மாத் அதிலிருந்து, தப நப வானம், ஸ்ரோத்ரம் கேட்கும் புலன், து பின்னர் சப்தகம் ஒளியை பிடிப்பது. மொழிபெயர்ப்பு: தாமச குணத்தில் காணப்படும் ஆளுமை தன்மை பரமபுருஷ பகவானின் பாலுணர்வு சக்தியால் கலங்கும் பொழுது நுட்பமான ஒளி வெளிப்படுகிறது. அந்த ஒளியிலிருந்து விண்வெளியும் கேட்கும் புலனும் வெளிப்படுகிறது. பொருளுரை: நமது புலன் திருப்திக்காக எல்லா பொருட்களும் தாமச குணத்தன்மையில் விளைவாகும் என்று இப்பதத்தில் விளக்கப்படுகிறது. தாமச குணத்தன்மையின் மூலப்பொருள் கலங்கும் போது உருவாக்கப்பட்ட முதல் பொருள் ஒளி. அது வானின் நுட்பமான வடிவமாகும் என்பது இந்த பதத்திலிருந்து புரிந்து கொள்ளப்படுகிறது. ஒளி என்பது அனைத்து மண்ணுலக பொருட்களின் ஆதாரமாகும் என்பதும், ஒளியால் ஒருவர் இந்த உலகத்தினை அழிக்க முடியும் என்பதும் வேதாந்த சூத்திரத்திலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அனாவிருத்தி சப்தாத் என்றால் ஒளியால் விடுதலை என்று பொருள். முழுமையான உலக வெளிப்பாடு ஒளியிலிருந்து தொடங்கியது. அந்த ஒளியே உலகப் பிடிப்பினை அழிக்க இயலும். அதற்கு ஒரு குறிப்பிட்ட ஆற்றல் இருக்குமானால் அத்தனையும் செய்ய இயலும். இதை செய்ய தகுதியான அந்த குறிப்பிட்ட ஒளி எல்லாம் கடந்த அதிர்ஷ்டம்தான். ஹரே கிருஷ்ணா என்னும் மந்திரம் ஜட செயல்களில் நமது பிடிப்பு ஒளியிலிருந்து தொடங்கியது. இப்போது நாம் அந்த ஒளியை ஆன்மீக உணர்வோடு தூய்மைப்படுத்த வேண்டும். ஆன்மீக உலகிலும் ஒளி உண்டு. நாம் அந்த ஒளியை அணுகினால் நமது ஆன்மீக வாழ்வு தொடங்குகிறது. ஆன்மீக முன்னேற்றத்திற்கான பிற தேவைகளும் கிடைத்திட முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி, கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிட்டேன். நமது புலன் திருப்திக்காக எல்லா ஜட பொருள்களின் படைப்பின் தொடக்க நிலையில் ஒளியானது தோன்றுகிறது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல ஒளி தூய்மைப்படுத்தப்பட்டால் நமது ஆன்மீக தேவைகளும் ஒளியிலிருந்து உருவாக்கப்படுகின்றன. ஒளியிலிருந்து விண்வெளி தோன்றியது, பின்னர் காற்று வானிலிருந்து வெளிப்பட்டது என்று இங்கு கூறப்பட்டுள்ளது. புலன் கடந்த ஒளியிலிருந்து விண்வெளியும், விண்ணிலிருந்து காற்றும், காற்றிலிருந்து தீயும் எவ்வாறு வெளிப்பட்டன என்பதெல்லாம் பின்னர் விளக்கப்படும். வானுக்கு காரணம் ஒளி, ஸ்ரோத்ரம் காற்றிற்கு காரணம் வான் ஆகும். அறிவை பெறுவதற்கான முதல் புலன் செவி ஆகும். உலகியல் நிலையிலோ அல்லது ஆன்மீக நிலையிலோ ஒருவர் பெற விரும்பும் எந்த அறிவுக்கும் செவிப்புலனே முதலிடம் பெறுகிறது. அதனால் ஸ்ரோத்ரம் மிகவும் முக்கியமானது. வேத அறிவு ஸ்ருதி என்று அழைக்கப்படுகிறது. அறிவு கேட்பதால் பெறப்பட வேண்டும். கேட்பதால் மட்டுமே நாம் பௌதிக மற்றும் ஆன்மீக இன்பத்திற்கு வழிபெற முடியும். இந்த மண்ணுலகில் செவிப்புலனின் துணை கொண்டு நமக்கு வேண்டிய பல்வேறு பொருள்களையும் வசதிகளையும் உருவாக்குகிறோம். பல பொருட்கள் முன்பே உள்ளன. எனினும் செவிப்புலனால் கேட்கும் புரிந்தும் ஒருவர் அப்பொருள்களை மாற்ற முடியும். நாம் மிகவும் உயர்ந்த மாளிகையை கட்ட விரும்பினால் நாம் அதை புதிதாக படைக்க வேண்டும் என்று பொருள் அல்ல. வானளாவிய கட்டடத்திற்கான பொருட்கள் மரம், உலோகம், பூமி முதலான முன்பே உள்ளன. ஆனால் அவற்றை எவ்வாறு பயன்படுத்துவது என்று கேட்பதன் மூலம் முன்பே படைக்கப்பட்ட மூலப்பொருட்களுடன் நாம் நமது நெருங்கிய அறிவை பயன்படுத்தி உருவாக்குகிறோம். படைப்பிற்கான தற்கால பொருளாதார முன்னேற்றமும் கேட்பதன் பயனே ஆகும். அதுபோல கேள்வி ஞானம் சரியான மூலத்திலிருந்து கிட்டுவதாயின் ஒருவர் ஆன்மீக செயற்பாடுகளுக்கேற்ற தகுந்த சூழ்நிலையை படைக்க முடியும். அர்ஜுனன் வாழ்வின் உடல் பற்றிய எண்ணத்தை பொறுத்து ஒரு முழுமையான உலோகாயாதவாதி. எனவே உடல் பற்றிய எண்ணத்தால் மிக கடுமையாக துன்பப்பட்டான். ஆனால் கேள்வி ஞானத்தின் மூலம் அர்ஜுனன் ஆன்மீகமயமாக கிருஷ்ணன் உணர்வு மிக்கவனாக ஆனான். கேட்டல் மிகவும் முக்கியமானது. அந்த கேட்டல் வானிலிருந்து உருவாக்கப்பட்டது. கேட்பதன் மூலம் மட்டுமே நாம் முன்னமேயே உள்ளவற்றை சரியான முறையில் பயன்படுத்த முடியும். அறியும் முன்னரே கருத்து கொண்ட பொருட்களை சரியாக பயன்படுத்த உதவும். கேள்வி ஞான பயன் ஆன்மீக சூழலுக்கு பொறுத்து உதவும். கேள்வி ஞான பயன் ஆன்மீக சூழலுக்கு பொருத்தமானது. நாம் சரியான ஆன்மீக ஆதாரத்திலிருந்து கேட்க வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ இந்த இடத்துல சப்தம் என்பது ஒரு தன்மாத்திரம் இல்லையா? அதாவது அவ்வியக்த நிலையில் இருக்கக்கூடிய பண்பு. எதனுடைய பண்பு?
அதாவது ஆகாயத்தினுடைய பண்பு அப்படிங்கிறதையும் வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். சப்தத்திலிருந்து ஒளியிலிருந்து தோன்றியது ஆகாயம் என்று இந்த பதத்துல ரொம்ப அழகாக எடுத்துரைக்கப்படுது. முக்கியத்துவம் நம்ம உடல் உறுப்பிலேயே கூட மரணித்த பிறகு கடைசியா வந்து செயலிழக்கக்கூடிய உறுப்பு எதுனாக்கா இந்த செவிதான் என்று ஒரு முறை நான் ஒரு டாக்டர் சொல்ல கேட்டிருக்கேன். நான் அது உண்மையா இல்லையான்றது வந்து யாராவது இங்க டாக்டர் இருந்தாதான் சொல்லணும். பிகாஸ் எனக்கு அந்த நாலேஜ் கிடையாது. ஆனா கடைசியில வந்து அதே வந்து இந்த காது அடிபட்டா, காதுல வந்து ரத்தம் வந்தாலே அவர்கள் இமீடியட்டா வந்து மரணத்தை, அதுக்கு பிறகு எந்த உறுப்புமே செயல்படாது அப்படிங்கிறதையும் வந்து சொன்னாங்க. சோ இந்த ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் ஆகும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா காதுல ரத்தம் வந்துடுச்சு அப்படின்னாக்கா அவங்க பிழைக்க மாட்டாங்கன்னு தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. சோ அதனுடைய தாத்பரியம் என்னன்றது ஒரு டாக்டருக்கு தான் தெரியும். அதாவது செவி, தட் இஸ் த லாஸ்ட். இது எது செயல்படவில்லை, எந்த உறுப்பு செயல்படவில்லை என்றாலும் செவி என்பது கண்டிப்பாக செயல்படும். அதுதான் கடைசி உறுப்பு ஆக்சுவலி, இல்லையா? பேலன்ஸ் கூட செவிதான் மாதாஜி. சில சமயம் காது எனக்கு இருக்கு, வலி இருக்கிறப்ப மயக்கம் வர்ற மாதிரி, ஒரு தலை சுத்துற மாதிரி இருக்கும். அப்ப நம்ம உடல்நிலை பேலன்ஸ்டா இருக்கிறதுக்கும் காதுதான் மாதாஜி. எஸ், அது உங்களுக்கு அதாவது காதுல நிறைய ஈரம் சேர்ந்து விட்டால் அது வர்டிகோ ப்ராப்ளம் கூட சொல்லுவாங்க. உண்மையிலே அது பிபி கிடையாது. வர்டிகோ ப்ராப்ளம்னால என்ன ஆகும்னா நமக்கு வந்து எப்படி திருப்பி படுத்தாலுமே சுத்துற மாதிரி இருக்கும். ஆமா, கரெக்ட் கரெக்ட், நீங்க சொன்னது ரைட் அந்த தான். மாதிரி இப்ப எனக்கு இருக்கு மாதாஜி. ஓகே, அதுக்குதான் டாக்டர் வர்றேன். செவியில இருக்கிற அந்த நீர் வந்து அப்படியே அலையிறப்போ நமக்கு கரெக்ட் கரெக்ட். அதுக்கு வந்து ஒரு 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 1 minute or 2 minute வந்து ஒரு 2 டிராப் நீங்க தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு 2 காதுகளுக்குமே இப்படி வந்து ஜஸ்ட், அதுக்கு மேல வைக்க கூடாது. தேங்காய் எண்ணெய் வந்து 2 டிராப். So this is the remedy from the ஆயுர்வேதம். இது உபயோகிச்சு எங்க வீட்டுல வந்து பயனடைஞ்சதுனால உங்களுக்கு நான் சொல்றேன். அதாவது யாராவது பக்கத்துல வச்சுன்னு செய்யுங்க. ஏன்னா உங்களுக்கு கவுண்ட் டைம் நிறைய நேரம் வச்சுக்கினாக்கா கோல்டு நிறைய. ஓகே, அதனால 2 டிராப்ஸ் அந்த அந்த செவியில வந்து நம்ம அந்த அந்த ஹோல் வந்து அடையிற வரைக்குமே அந்த எண்ணெய் ஊத்திட்டு படுத்துக்கணும் அப்படி 2 நிமிஷம். அதுக்கப்புறம் நீங்க இந்த பக்கம் திரும்பி படுத்தீங்கன்னாக்கா அது எல்லாமே எண்ணெய்லாம் வெளியே வரும். சோ இந்த மாதிரி நீங்க பண்ணும்பொழுது ஸோ டெய்லி ஒரு வாட்டி, ஒன்ஸ் உங்களுக்கு அந்த தலை சுத்துறது வந்து கம்மியாயிடுச்சுன்னா யூ கேன் லீவ் இட். ஸோ அதை வந்து அப்படியே கண்டினியூ பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ அந்த மாதிரி நிறைய சொல்யூஷன்ஸ் நம்ம ஆயுர்வேதத்துல உண்டு. இந்த ஆயுர்வேதத்துல ஸோ நீங்க ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி செய்யுங்க, இல்லையா? ஸோ இது வந்து எங்களுக்கு ஒரு டாக்டர் சொன்னதுனால நாங்க அதை அப்படியே ஃபாலோ பண்ணோம். ஸோ உங்களுக்கு நான் அதை திருப்பி சொல்றேன். ஸோ வர்டிகோ தாமசாச்ச விகுர்வானாத் பகவத் வீரிய சோதிதாத் சப்த மாத்ரம் பூதஸ் மான்யப ஸ்தோத்ராம் து சப்தகம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜாயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்தி பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राध कान्त नमस्तुते. सप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनी दिनामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. நாம இந்த ஸ்லோகத்துல இன்னும் வரக்கூடிய ஒவ்வொரு ஸ்லோகமே ஒரு பஞ்சமகாபூத பண்பு, அதனுடைய அவ்வியக்த நிலையில இருக்கக்கூடிய பண்பையும்
அதுதான் தன்மாத்திரம் என்று சொல்வார்கள். அந்த தன்மாத்ராஸை பத்தி நாம இந்த இடத்துல படிக்க போறோம். ஓகே, சோ அதாவது தாமசாத் என்றால் அறியாமையில் அறியாமையில் ஆளுமை தன்மையிலிருந்து, சா மற்றும் விகுர்வானாத் மாற்றத்தை அனுபவித்தல், பகவத் வீரிய பரமபுருஷ பகவானின் சக்தியால் சோதிதால் தூண்டப்பட்டு, சப்த மாத்திரம் நுட்பமான பொருளின் ஒளி. அப்படின்னா நுட்பம் என்று எதற்கு சொல்றாங்கன்னாக்கா நம்மளால உணரத்தான் முடியும். அதனால எதையுமே அதாவது சூக்ஷ்ம நிலையில நம்மளால உணரக்கூடியது. அது எதெல்லாம் நம்ம கண்ணால பார்க்க முடியாதோ அது எல்லாமே சூக்ஷ்மம் நுட்பம் என்றுதான் சொல்வார்கள். எதையெல்லாம் நம்ம கண்ணால பார்க்க முடியறதோ அது எல்லாமே ஸ்தூலம் என்று அதாவது வியக்தம் என்றும் சொல்வார்கள். அபூத் வெளிப்பட்டது, தஸ்மாத் அதிலிருந்து, நப வானம், ஸ்தோத்திரம் கேட்கும் புலன், து பின்னர், சப்தகம் ஒலியை பிடிப்பது. சோ இப்போ இது வரைக்கும் நம்ம போன ஸ்லோகங்கள் எல்லாமே மனசு சத்வம், அடுத்து புத்தி ரஜோ, இது எல்லாம் நம்ம படிச்சோம் இல்லையா. அதனோட இந்த கர்மேந்திரியங்கள் ஞானேந்திரியங்கள் இல்லையா, இது எல்லாத்தையுமே நம்ம படிச்சோம். இப்ப நெக்ஸ்ட் இருக்கக்கூடியது எதுனாக்கா தமஸ் குணம். தமஸ் குணத்தை பற்றி நாம படிக்க போறோம். சோ எல்லாமே அவர்கிட்ட தான் வருது என்பதையும் நாம் இந்த இடத்துல கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ் எல்லாமே நற்குணங்களும் சரி, இந்த தாமச குணத்திலிருந்து வரக்கூடிய இந்த தீய குணங்களும் சரி, எல்லாமே பகவானுடைய படைப்பிலிருந்து தான் வருகிறது என்பதை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஏன் பகவான் அதை படைக்கிறார் என்பதையும் நாம கொஸ்டின் கண்டிப்பா கேட்கணும் இல்லையா. நாம எல்லாருமே அவதரிக்கும் பொழுது பக்தர்களாக அவதரிக்கப்படுகிறோம். எவ்வாறு அவதரிக்கின்றோம் என்பதையும், ஏன்னா அகங்காரம் எனக்கூடிய பண்பினால் நாம அஜ்ஞானத்தில் உழண்டு கொண்டிருப்பவர்கள் இல்லையா. சோ அந்த அஜ்ஞானத்தில் உழண்டு கொண்டிருக்கக்கூடிய நாம அது ஆன்மீக உலகத்தில் இருப்பதற்கு நமக்கு குவாலிபிகேஷனே கிடையாது. அதற்காக இந்த பிரபஞ்சம் என்பது அத்தகைய குணாதிசயங்களோட இந்த இடத்துல படைக்கப்பட்டிருக்கு. சோ சத்வம், ரஜஸ் மற்றும் தமஸ் அதுதான் நம்மள ஒரு நிலைக்கு நம்மளை எடுத்து செல்கின்றது. சத்வத்துல இருக்கிற வரைக்கும் நமக்கு நன்மையான ஒரு செயல்களை நமக்கு கொடுக்கிறது. மனது எப்பவுமே சத்வத்தை சார்ந்ததுதான். ஆனா நாம் அதை என்ன பண்றோம், நம்ம இந்த இயற்கையினுடைய உந்துதலால இல்லையா, நம்ம இதனால் ஈர்க்கப்பட்டு, நேற்று ஐ திங்க் ஈவினிங் பக்தி சாஸ்திரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் சிலது சொன்னேன். இன்னும் பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகங்கள் அதை படிப்போம் நம்ம கண்டிப்பா. ஃபோர்த்து கேண்டோல வராது ஆக்சுவலி. ஸோ எப்படி இந்த 6 விதமான கெட்ட நிலைகள் எல்லாமே நம்ம பார்க்கின்றோம் இல்லையா. காம, குரோத, மோக, லோப, மத, மக்ஷரம் இல்லையா. மதம் என்றால் அகங்காரம், மக்ஷரம் என்றால் என்வியஸ்னஸ். அப்படின்னா நம்ம இடத்துல மட்டும்தான் எல்லாம் இருக்கணும், வேற யாருக்கும் எதுவுமே இருக்கக்கூடாது. யாரிடத்துலயுமே அது இருந்தா நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு ஏன்னா நம்ம தான் மேன்மையானவர்கள் அப்படின்னா ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இல்லையா. பிளஸ் எல்லாவற்றுக்கும் அதிகமான தகுதி எனக்கு மட்டும்தான் உண்டு, வேற யாருக்கும் கிடையாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அகங்கார தன்மை இல்லையா. சோ இதெல்லாமே இந்த 6 விதமான நிலைகள், தேர் ஆல் சிஸ்டர்ஸ் அப்படிங்கிறதையும் நாம படிக்கிறோம். நம்ம இந்த 6 குணாதிசயங்களை நாம கண்டிப்பாக விட வேண்டும். காமம், குரோதம் இல்லையா. காமம் என்றால் பேராசை, அதுக்கு அடுத்து குரோதம் என்றால் இது நம்ம அதாவது கோபம், அடுத்து மோகம், அதன் மீது ஈர்க்கப்படுதல். அதாவது காமத்தினுடைய ஹையஸ்ட் லெவல்னு கூட சொல்லலாம். அது இல்லாம நம்மளால இருக்க முடியாது அப்படிங்கிறது தான் மோகம் இல்லையா. அது எந்த நிலைக்கு எந்த ஒரு இதுக்கு வேணாலும் அப்ளை பண்ணலாம். ஓகே, அடுத்து நம்ம காம, குரோத, மோகம், லோபம், மதம், லோபம். அதாவது லோபம் பை ப்ராடக்ட் ஆஃப் இந்த மோகம். சோ அதுவும் இரண்டுமே இன்டர் ரிலேட்டட், லோபம். சோ அடுத்து நம்ம மக்ஷரம். மதம் என்பது அகங்காரம், அடுத்து மக்ஷரம் என்பது பொறாமையினுடைய உச்சகட்ட நிலை, அதாவது ஹையஸ்ட் லெவல் ஆஃப் ஜெலசி. அதுதான் நார்மலா இருக்கக்கூடிய பொறாமை நம்ம வெற்றி கொள்ள முடியும். ஆனா அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய அந்த ஜெலசி அந்த உயிர்வாழி நினைத்தால் மட்டும்தான் விட முடியும் இல்லையா. சோ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த எல்லாமே தாமச குணத்தில் அறியாமையிலிருந்து வரக்கூடிய ஒன்றுதான். கோபம் கூட அறியாமையிலிருந்து வரக்கூடியதுதான் ஆக்சுவலி. மேலும் சிலது எல்லாமே அதாவது சத்வத்துல இருந்து வரக்கூடிய கோபம் நம்ம பக்தியின் தரப்புல வரக்கூடிய கோபம் அது வேறு. சோ ஒரு பக்தனை ஒருத்தர் அவமானப்படுத்தினால் நமக்கு கோபம் கண்டிப்பாக வர வேண்டும். அது சத்வத்திலிருந்து வரக்கூடிய ஒன்று இல்லையா.
ரஜோ என்பது ஆசையால அவன் கொண்டிருந்த ஆசை, பேராசையினுடைய இது வந்து அவனால் அதை வந்து அடைய முடியவில்லை என்றால் வரக்கூடியது கோபம். அஜ்ஞானத்திலிருந்து வரக்கூடியது கோபம் தான் வந்து மிக மிக மோசமானது ஆக்சுவலி. அதுதான் இந்த இடத்துல நாம பார்க்கின்றோம். தாமச குணத்தில் காணப்படும் ஆளும் தன்மை, அதாவது ரூலிங் இல்லையா. ஒருத்தர் தாமச குணத்திலே செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஒரு வீட்டுல அவர் தான் ஹெட் ஆஃப் த ஃபேமிலியா இருக்கணும், ஆனா அவர் ஃபுல்லா தாமஸ்ல இருப்பார். அந்த குடும்பம் வந்து கண்டிப்பா வந்து முன்னேற்றம் அடைவது என்பது சாத்தியக்கூறிய கிடையாது இல்லையா. அடமெண்ட் இப்படிதான் செய்யணும்னு வீட்டுல வந்து ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் அப்படி எல்லாம் வச்சிருப்பாங்க. உண்மையிலேயே அவங்களுக்கு சாஸ்திர சம்பிரதாயங்கள்லாம் எதுவுமே புரியாது. இந்த பண்பு வந்து ஏன் நமக்கு இந்த மாதிரி வருதுன்னா, நாம பக்தர்கள், அதுதான் நம்முடைய உண்மையான நிலையே இந்த பிரபஞ்சத்திற்கு வரும்போது. சோ அதனால அந்த தாமச குணத்திலிருந்து தான் நம்ம வரோம். பரமபுருஷ பகவான் எல்லாருமே நாம சூத்திரர்கள் தான். ஆனா அதுக்கப்புறம் இங்க வந்த பிறகு நம்மளே வந்து ரஜோகுணத்திற்கோ இல்ல சத்வகுணத்திற்கோ நாம வந்து முன்னேற்றம் அடைகின்றோம். ஏன்னா மனசு வந்து சத்துவத்துல இருக்கிறது, ரஜோகுணத்துல இருக்கிறது வந்து புத்தி. இந்த ரெண்டு பண்புகளுடைய ஆளுமையினால நாம் என்ன பண்ணுவோம், நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்துல வந்து தமஸ் குணத்துல இருந்து நாம ரஜோவுக்கோ இல்ல வந்து சத்வத்திற்கோ நம்மளால வந்து முன்னேற முடியும். இதெல்லாம் நம்ம லாஜிக்கா நம்ம ரிலேட் பண்ணிக்கணும் நம்ம. ஓகே, சோ எப்படி இது அந்த கருத்துக்கள் எல்லாம் வரும்ன்றது வந்து கொஞ்சம் நம்ம அனலைசிஸ் கொடுத்தோம்னா அது நன்னாவே புரிய ஆரம்பிக்கும். சோ ஆளும் தன்மை, சில பேர் மனசு சொல்றதையும் கேட்க மாட்டாங்க, புத்தியே இருக்காது. அவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாடிலி அவங்கதான் இந்த தமச குணத்துல செயல்படுறதே இல்லையா. ஆளும் தன்மை பரமபுருஷ பகவானின் எந்த இதுல இருந்து எந்த நிலையில இருந்து வருதுன்னா, பாலுணர்வு சக்தியில் கலங்கும் பொழுது இல்லையா. சோ அதாவது நம்ம காமத்தில் வந்து கலக்கும் பொழுது பாலுணர்வு சக்தி ஆற்றல் இல்லையா. சோ அதுதான் நமக்கு இங்க பிரஜனி இல்லையா, இனவிருத்திக்கு இது பாலுணர்வு சக்தி என்பது தேவைப்படுகின்றது. சோ இதுவும் இந்த பண்பும் பகவானுடைய இதுல இருந்து வருகிறது அப்படிங்கிறது வந்து நாம தெரியும். நுட்பமான ஒளி வந்து வெளிப்படுகிறது. அந்த உணர்வினால் அந்த சக்தினால என்ன வருது, சப்தம் என்பது ஏற்படுகின்றது. சப்தம் எங்க இருந்து பிறக்கின்றது என்பது இந்த இடத்துல ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. தமச குணம் இல்லையா. தமச குணம் ஏன் இது தன்மாத்திரங்கள் என்று சொல்லப்பட்டிருக்குன்னா, தன்மாத்திரங்கள் என்பது தமச குணத்தினுடைய குவாலிட்டிஸ்ல இருந்துதான் நம்ம இந்த இடத்துல வருது. அதனால ஒவ்வொரு ஸ்லோகமே இப்ப நீர், நிலம், காற்று இதெல்லாமே வந்து வரப்போறது எல்லாமே இந்த தன்மாத்திரங்கள் எல்லாமே இதுல இருந்து தமச குணத்தினுடைய இயல்புல இருந்துதான் வரப்போறது. சோ இந்த இடத்துல பகவானுடைய அந்த பாலுணர்வு சக்தியால் அந்த ஆற்றலால் வந்து கலங்கும் பொழுது இல்லையா, அங்கே வந்து இந்த நுட்பமான சப்தம் என்பது, அதாவது நுட்பமான அந்த ஒலி வந்து பிறக்கின்றது. சோ எங்க இருந்து அந்த சப்தம் பிறக்கின்றது என்பதை இந்த இடத்துல நாம தெரிஞ்சுக்கணும். அந்த ஒலியில இருந்துதான் விண்வெளியும் கேட்கும் புலனும் வந்து வெளிப்படுகிறது. சோ இந்த சப்தத்திலிருந்து நமக்கு வந்து ஆகாயம் என்பது பிறக்கின்றது. மேலும் வந்து நாம ஜீவன்களாகி இருக்கக்கூடிய நமக்கும் வந்து அதாவது செவி எனக்கூடிய அந்த புலனும் வந்து வெளிப்படுத்தப்படுகிறது. இப்போ எவ்வாறு இந்த புலன்கள் எல்லாம் கண்ணு, காது, நாசி இதெல்லாமே எவ்வாறு அவதரிக்கின்றது என்பதை நாம இந்த வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல இருந்து இந்த சூக்ஷ்மம் ஸ்தூலம் எல்லாத்தினுடைய அவதாரங்கள் வந்து இந்த இடத்துல நாம பார்க்கின்றோம். சோ நமது புலன் திருப்திக்கான எல்லா பொருட்களுமே இந்த பிரபஞ்சத்துல நாம வந்து இந்த புலன்களை திருப்தி செய்வதற்காக படைக்கப்பட்டிருக்கிற பொருள்களை நாம் என்ன பண்றோம், இந்த புலன்களுடைய திருப்திக்காக நாம் உபயோகப்படுத்தினால் அது வந்து தாமசிக்க குணத்தன்மையிலிருந்து விளைவாகும் என்று இந்த பதத்துல இருந்து அழகாக விளக்கப்பட்டிருக்கிறது. வியாக்கியானத்துல நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள் விளக்குகிறார். தொடக்கமே நமக்கு வந்து தமசம் தான். இனிமே நம்ம பார்க்கக்கூடிய 4-5 ஸ்லோகங்களுமே தமச குணத்தினுடைய இதுதான் பேஸ் தான் நம்ம படிக்க போறது. சோ அதனால இந்த பிரபஞ்சத்துல எல்லாமே இருக்கக்கூடிய எல்லாவற்றையுமே நாம வந்து ஆளக்கூடிய தன்மையோ இல்லை ஆசை கொள்ளக்கூடிய தன்மை எல்லாம் நாம் வளர்த்து கொண்டோம் என்றால் அது எந்த குணாதிசயத்திலிருந்து வருகின்றது என்றால் அது தமச குணத்திலிருந்து வெளிப்படுகின்றது. இந்த பொருட்களும் நாம் அவ்வாறே பௌதீகத்துலதான் நாம் உபயோகப்படுத்த போறோம். எது வரைக்கும் நாம் ஆன்மீகத்தின் தரப்பில் நம்முடைய புத்தியை வந்து செலுத்தவில்லை என்றால் நாம இந்த பௌதீகத்துலதான் நாம நிலை பெற்றிருக்கின்றோம் என்று பொருள். ஓகே, சோ தமஸ்குணத்தின் தன்மை மூலப்பொருள் வந்து கலங்கும் பொழுது உருவாக்கப்பட்ட முதல் பொருள் தான் வந்து ஒளி. சோ இந்த மூலப்பொருள் எது, பகவானுடைய பாலுணர்வு சக்தி தான் இந்த இடத்துல மூலப்பொருளாக சொல்லப்பட்டிருக்கு இல்லையா.
சோ அந்த பாலுணர்வு சக்தியினுடைய அது கலங்கும் பொழுதுதான் வந்து இந்த சப்தம் என்பது ஏற்படுகின்றது. சோ அது வானின் நுட்பமான வடிவம் ஆகும் என்பது இந்த பதத்திலிருந்து புரிந்து, அதாவது நம்ம கண்ணுக்கே புலப்படாத அந்த பண்புதான் வந்து இந்த வானத்தினுடைய பண்பு எது, இந்த சப்தம் என்று மேலும் இந்த இடத்துல விளக்கப்பட்டிருக்கு. ஒளி என்பது அனைத்து மண்ணுலக பொருட்களில் ஆதாரமாகும் என்பதும், ஒளியால் ஒருவர் இந்த உலகத்தினை அழிக்க முடியும் என்பதும் வேதாந்த சூத்திரத்திலுமே குறிப்பிடப்பட்டிருக்கு. சப்தத்தினால் வந்து இந்த பிரபஞ்சத்தையே நாம அழிக்க முடியும். இப்ப நம்ம ஒரு போர் நடக்கிறதுனாலும் அந்த இடத்துல என்ன கேட்கிறது, நமக்கு ஒருத்தர் வந்து தாக்கி கொள்ளும் பொழுதும் சப்தம் தான் கேட்கின்றது இல்லையா? சோ நம்ம இதை அனலைஸ் பண்ணணும் நம்ம. மேலும் இப்ப நம்ம மாடர்னா அந்த காலத்துல ராஜாங்க எல்லாமே படையோட போய் சப்தம் போட்டாங்க இல்லையா? குதிரையில ஏறி காலாட்படை, குதிரைப்படை, யானைப்படை இதுல எல்லாமே போனாலும் அவங்க கையிலுமே வந்து வாள் மற்றும் அந்த கேடயம் இல்லையா, இல்ல வில்லு, எல்லாவற்றிலிருந்துமே என்ன வருது, சப்தம் தான் வருகின்றது இல்லையா? எதையாவது நம்ம இந்த பிரபஞ்சத்துல அழிக்கணும்னா சப்தம் கொண்டுதான் நம்ம அழிக்க முடியும் இல்லையா? சோ அந்த மாதிரி ஒருவர் ஒளியால் இந்த உலகத்தினை அழிக்க முடியும். ஈவன் நியூக்ளியர் பாம் போட்டா கூட நம்ம அதுல சப்தம் வரும் இல்லையா? சப்தத்தை கொண்டுதான் நாம இந்த பிரபஞ்சத்தையே நம்ம அழிக்கக்கூடிய தன்மை இந்த வேதாந்த சூத்திரத்திலுமே இது எடுத்துரைக்கப்பட்டிருக்குதுன்னு இந்த இடத்துல ரெஃபரன்ஸ் காட்டுறார். அனாவிருத்தி சப்தாத் அப்படின்னா என்றால் ஒளியால் விடுதலை என்று பொருள். அப்படின்னா நமக்கு சப்தம் அதாவது ஒளியால் விடுதலை என்று சொல்லக்கூடியது அந்த மீனிங் வந்து நம்ம எடுத்துக்கணும். ஒன்று, நாம இந்த அழிவை நாம மேற்கொள்கின்றோம் என்பதற்கும் சப்தம் வந்து வருகின்றது. மேலும் வந்து எந்த ஒரு செயலிலுமே நமக்கு வந்து ஒரு ஆக்ஷனுக்கு எடுத்துட்டு வரோம்னாக்கா நம்ம ஒரு பொருள்ல வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம ஒரு போனே யூஸ் பண்றோம் நம்ம இல்லையா? போன் யூஸ் பண்ணும்போது கூட எக்ஸாம்பிள் நம்ம எதையாவது வந்து டைப் பண்ணும்போது சப்தம் வருகின்றது இல்லையா? சப்தம் இல்லாம நம்ம எந்த ஒரு செயலுமே கிடையாது. எஸ், ஒருத்தர் கண்ணால சுட்டா கண்ணுல இருந்து சத்தம் தான் முதல்ல வரும் மாதாஜி. அப்புறம் தான் அந்த இது பொய். ஈவன் எஸ், நம்ம கூட இந்த பிராணன் விடும் பொழுது கூட வந்து சில பேர் வந்து அதாவது எதையாவது சொல்லிட்டு சாகக்கூடிய நிலையும் உண்டு இல்லையா? அப்பயும் நம்ம வந்து சப்தம் தான் நம்ம வந்து கேட்கின்றோம். சோ எந்த ஒரு செயலிலுமே நமக்கு வந்து அதாவது அழிவு என்று ஏற்படக்கூடிய தன்மையிலையும் பாத்தீங்கன்னாக்கா சப்தம் என்பது உண்டு இல்லையா? சோ விடுதலை என்று பொருள் அப்படின்னா அந்த வார்த்தைக்கு வந்து அதுதான் மீனிங் என்றது கொடுத்திருக்கார். விடுதலை என்று சொல்லப்படுகிறது. முழுமையான உலக வெளிப்பாடு ஒளியிலிருந்து தொடங்குகிறது. அப்படின்னா இந்த பிரபஞ்ச தோற்றமே முதல்ல வந்து எங்கிருந்து தொடங்குதுனாக்கா சப்தத்திலிருந்து தொடங்குகின்றது. சோ இந்த ஒளியே உலக பிடிப்பினை அழிக்க இயலும். ஆக்கமும் வந்து முதல்ல தோன்றதும் வந்து பாத்தீங்கன்னாக்கா சப்தத்துல இருந்துதான், முடிவும் வந்து சப்தத்துலதான் இல்லையா? குழந்தை பிறந்த உடனே அழுது இல்லையா, அதுவும் நாம கேட்கின்றோம் இல்லையா? மரணிக்கும் பொழுதும் வந்து சப்தம் என்பது உண்டு. சோ ரெண்டுமே வந்து கனெக்ஷன்ஸ் இல்லையா? சோ நாம இந்த பிரபஞ்சத்துல வந்து விடுதலை என்று அடையக்கூடிய தன்மையும் வந்து சப்தத்தின் மூலமாகவே செல்கின்றோம் இல்லையா? சோ எத்தனை பேர் வந்து அதற்கான மார்க்கம் ஓங்காரநாதத்துல உட்கார்ந்த தியானத்துல வந்து இந்த உடலை மட்டுமே தனித்து விடுத்து போகக்கூடிய ஞானிகளையும் நாம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? சோ மேலும் நம்ம வாசிக்கக்கூடிய மந்திரங்களுடைய சப்தம் வந்து நம்மள வந்து இந்த பிரபஞ்சத்தினுடைய கட்டுல இருந்தும் நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கொடுத்து நம்முடைய புத்தியை வந்து நம்ம மனதையும் புத்தியையும் தூய்மைப்படுத்துகிறது. ஒருவர் மனதையும் புத்தியையும் தூய்மைப்படுத்தினாலே நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்திலிருந்து நமக்கு அத பிறப்பு இறப்பு என்ற சக்கரத்துல இருந்து நமக்கு விடுதலையும் வந்து அளிக்கிறது. சோ அந்த அளவுக்கு எல்லாமே வந்து சப்தம் தான் முதன்மையிலிருந்து வரக்கூடியது என்பதை நாம புரிந்துக்கணும். இதெல்லாம் அன்றாட வாழ்க்கை நிகழ்ச்சியில கூட நாம அதை நம்ம அதை வந்து கோர்வையோடு நம்ம பார்த்தோம் என்றால் எங்கிருந்து வருதுன்னா முதலில் சப்தம் என்பதை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இதற்கு ஒரு குறிப்பிட்ட ஆற்றல் இருக்குமானால் அதனையும் செய்ய இயலும். இதை செய்ய தகுதியான அந்த குறிப்பிட்ட ஒளி எல்லாம் கடந்த அதிர்ஷ்டம் தான். ஹரே கிருஷ்ணா. இப்போ இதை வந்து நம்ம பிரபுபாதர் எதற்கு இது சொல்லியிருக்காரு ஓமையாகனா மகாமந்திர ஜபத்திற்கு வந்து ஈடுபடுத்தியிருக்காரு. அதனாலதான் நம்ம மகாமந்திர ஜபம் வந்து ஆன வரைக்குமே நம்ம செவிக்கு கேட்கக்கூடிய நிலையில வந்து சொல்லணும்னு எதுக்கு சொல்றாங்கனாக்கா அந்த மந்திர ஜபம் கேட்க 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 இந்த செவியினுள் செல்ல செல்ல அதனுடைய உண்மையான அந்த பக்தியினுடைய பாவம் வந்து நம்ம கிட்ட வந்து அபிவிருத்தி ஆகும். சோ மகாமந்திரம் எதை சொல்கின்றது? ஹரே என்றால் எதை குறிக்கின்றது? பகவானுடைய ஆற்றலை குறிக்கின்றது, ராதையை குறிக்கின்றது இல்லையா?
சோ அங்கே பகவானை நாம வந்து அழைக்கின்றோம், அவருடைய ஆற்றலை நாம் அழைக்கின்றோம். பகவானே எனக்கு உங்களுக்கு திருத்தொண்டு புரியறதுக்கான பாக்கியத்தை மட்டும் கொடு. இதுதான் நாம. சோ ப்ளீஸ் பிளஸ் மீ வித் த ஃபார் டூயிங் த சேவா இல்லையா. பகவானுடைய கருணை என்பது நமக்கு தேவை திருத்தொண்டு புரியறதுக்கு. அதுதான் அந்த மகாமந்திர ஜபமே நமக்கு எடுத்துரைக்கிறது. நம்ம அன்றாடம் இன்னைக்கு பிரேம மாதாஜி அததான் எடுத்துரைத்தாங்க. சோ அவங்க சொன்னது இதுதான். எஸ், மகாமந்திரம் என்றால் நம்ம ஒவ்வொரு சிலபல் வழியா பார்க்கும் பொழுதும் பகவானுடைய நாமங்களை நாம வந்து அழைக்கின்றோம். ஹரே எனக்கூடிய அந்த நாமம் வந்து எதை குறிக்கின்றது? ஆற்றலை குறிக்கின்றது, ஆன்மீக ஆற்றலை குறிக்கின்றது. அதை நாம வந்து வாசிக்க வாசிக்க நம்ம அந்த ஆற்றலால் வந்து அதாவது பார்த்தீங்கன்னாக்கா பக்குவம் அடையறதுக்கான மார்க்கமும் நமக்கு கிடைக்கின்றது இல்லையா. சோ பக்தி தொண்டில் நம்மளை நாம ஈடுபடுத்திக் கொள்வதற்கு எல்லாம் வல்ல இறைவனுடைய கருணை என்பது மிக மிக முக்கியமானது. அதுதான் இந்த இடத்துல அந்த ஒலி என்பது ஜென்ரலா சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம பேசிட்டு இருக்கேன், இதுவும் ஒலிதான் இல்லையா. சோ அதே மாதிரி வந்து மகாமந்திர ஜபத்திலிருந்து வரக்கூடிய ஒலியும் வந்து நம்மள வந்து எதை செய்யலாம், அதனையும் செய்ய குறிப்பிட்ட ஆற்றல் இருக்குமானால் அதற்கு ஒரு குறிப்பிட்ட ஆற்றலை உலக பிடிப்பினையே அழிக்க இயலும் அந்த சப்தத்தை கொண்டே இல்லையா. நாம ஒரு இந்த பௌதீக உலகத்துல இருக்கக்கூடிய அந்த பிடிப்பையே நம்ம வந்து நம்மளால வந்து கட் பண்ணி போட்டுற முடியும். நம்ம அதுல இருந்து நம்ம விலகவும் முடியும். சோ அதனால்தான் அந்த ஒலியே வந்து அப்படி அதற்கு ஒரு குறிப்பிட்ட ஆற்றல் இருக்குமானால் அதனையுமே அது வந்து செய்ய இயலும். இந்த இடத்துல மகாமந்திர ஜபத்தினுடைய இந்த சென்டென்ஸ் கோர்வையா கிடையாது. ஆனா அதன் என்ன கருத்து சொல்ல வரார் பிரபுபாதர் என்றால், சப்தம் என்பது மிக மிக முக்கியமானது. அந்த சப்தம் வந்து சூக்ஷ்ம நிலையில தான் நம்மளால வந்து உணர முடியும், பார்க்க முடியாது. முதல்ல தோன்றுவதும் வந்து சப்தம் தான். சப்தத்திலிருந்து ஆகாயம் தோன்றுகின்றது இல்லையா. மேலும் அனைத்திற்கும் இந்த மண்ணுலக பொருட்களுக்கு முதன்மை ஆதாரமே வந்து சப்தம் தான். ஏன்னா முதல்ல வானம், அந்த வானத்திலிருந்து நெக்ஸ்ட் எது வருது நமக்கு வந்து, அதாவது காற்று, தொடு உணர்வு இல்லையா. நெக்ஸ்ட் வந்து தொடு உணர்வு நம்மளால புரிந்து கொள்ள முடியும். இப்படி ஒன்றிலிருந்து ஒன்று நம்ம வரக்கூடிய தன்மை தான் நம்ம பார்க்கின்றோம். இதை செய்ய அதாவது தகுதி ஆன அந்த குறிப்பிட்ட ஒலி எல்லாம் கடந்த அதிர்ஷ்டம் தான். அதாவது இந்த சென்டென்ஸ் சரியா ஃப்ரேம் ஆகல, ஆனா அதனுடைய தாத்பரியம் என்ன என்பதை வந்து கருத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். மகாமந்திர ஜபம் ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு இந்த சப்தம் பாத்தீங்கன்னா நாம் அதை கேட்க கேட்க நம்ம ஹிருதயத்துல வந்து நமக்கு வந்து உத்வேகம் என்பது கொடுக்கின்றது. சோ அந்த உத்வேகத்தை நாம் அவ்வாறே இதனுடைய அதாவது ஒரு கன்சாலிடேட்டட் கருத்து, அதாவது தனித்தனியா ஒரு வேர்டா நம்ம பார்க்கும்பொழுது ஹரே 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 எனக்கூடிய வார்த்தை வந்து பகவானுடைய ஆற்றலா இருக்கக்கூடிய ராதையை குறிக்கின்றது. மேலும் கிருஷ்ணா ராமா என்பது பகவானுடைய நாமம். நாம ஏன் அவரை அழைக்கின்றோம்? சோ அவருடைய ஏ கிருஷ்ணா, ஏ யாதவா இல்லையா, அவருடைய அதாவது கருணை என்பது நமக்கு தேவை. அவருக்கு திருத்தொண்டு புரியக்கூடிய அந்த பாக்கியத்தை நமக்கு வழங்கட்டும். ப்ளீஸ் பிளெஸ் மீ டு சர்வ் யூ. அதுதான் நம்ம வந்து சொல்றதே. இந்த மகாமந்திரத்தினுடைய மகிமே அதுதான். பகவான்கிட்ட எப்பவுமே நாம ஏன் மகாமந்திரம் சொல்ல சொல்ல நமக்கு வந்து ஆற்றல் வருகின்றது என்றால், we are asking continuously. நம்ம என்ன பண்றோம்? பகவான்கிட்ட கேட்டுக்கிறோம், எனக்கு பகவானே உங்களுக்கு வந்து திருப்பணி செய்வதற்கான பிராப்தத்தை எனக்கு கொடு, திருப்பணி செய்வதற்கான பிராப்தத்தை கொடுன்னு ஒவ்வொரு மந்திரத்திலுமே நாம பகவான்கிட்ட கேட்டு, நம்ம கிட்டே வந்து யாராவது ஏதாவது வந்து கண்டினியூஸா கேட்டுட்டு இருந்தா நம்ம கொடுப்போமா மாட்டோமா? அதே மாதிரிதான் பகவான்கிட்ட நம்ம வந்து பக்தி கொண்டு சோ இதை உணர்ந்து நாம செயல்படும் பொழுது கண்டிப்பா நாம வந்து பக்தியில வந்து நமக்கு மேலும் மேலும் முன்னேற்ற பாதை என்பது கிடைக்கும். அதுதான் நம்முடைய அதிர்ஷ்டம் இல்லையா. சோ இப்போது நாம் அந்த ஒலியை ஆன்மீக உணர்வோடு தூய்மைப்படுத்த வேண்டும். சோ அதனுடைய மகாமந்திரம் எதற்கு நாம வந்து சொல்லணும்ன்ற அந்த தாற்பயத்தை புரிஞ்ச பிறகு நாம் அதை எண்ணிக்கொண்டு நாம் சொன்னோம்னாக்கா ஆட்டோமேட்டிக்கலி நம்மளுடைய உணர்விலுமே அந்த ஆன்மீகமான தன்மை வந்து குடிக்கொள்ள ஆரம்பிக்கும். ஆன்மீக உலகிலும் கூட ஒலி உண்டு, அங்கேயும் வந்து பகவானுடைய திரு நாமங்களை எடுத்துரைக்கிறார்கள் இல்லையா. நாம் அந்த ஒலியை அணுகினால் நமது ஆன்மீக வாழ்வு தொடங்குகிறது. அப்படின்னா நாம இங்க இருக்கும் பொழுதே இல்லையா, இந்த இயற்கையினுடைய இந்த குணங்கள் இல்லையா, எப்ப நாம அதை வென்று ஆத்ம ரூபத்தில் பகவானோட நாம சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்கின்றோமோ அப்போ நாம செய்யக்கூடிய அந்த நாம ஜபங்கள் எல்லாமே பகவானை காணக்கூடிய நிலையிலிருந்து நம்மளால
சமர்ப்பிக்க முடியும். அதுதான் ஆன்மீக வாழ்வினுடைய தொடக்கம். நம்ம பகவானோட எப்ப சம்பந்தத்தை ஏற்றுக்கொள்கின்றோமோ அதற்கு நம்ம அந்த 18 பண்புகள் இந்த இடத்துல, அதாவது நெக்டர் ஆஃப் ஈஷோ உபனிஷத்துல மந்த்ரா 10ல சொல்லியிருக்காங்க. மேலும் 13வது அத்தியாயம் பகவத்கீதையில 8-12வது ஸ்லோகம் வரைக்குமே அந்த 20 பண்புகளை பற்றி சொல்லியிருக்காங்க இல்லையா. அது எல்லாமே நம்மளால அதாவது அத்தகைய இயல்புகளை நம்மளால வளர்த்து கொள்ள முடியும். ஆன்மீக முன்னேற்றத்துக்கான பிற தேவைகளையும் கிடைத்திட முடியும். பிற தேவைகள் என்ன? அந்த பண்புகளை அபிவிருத்தி செய்துக்கிறது தான். நமது புலம் திருப்திக்கான எல்லா ஜட பொருட்களின் படைப்பின் தொடக்க நிலையில் ஒளியானது தோன்றுகின்றது என்று தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பௌதீகத்திலுமே நாம் இந்த புலம் திருப்திக்காக நாம் நினைச்சா கூட அத்தகைய பொருட்களும் கூட இந்த சப்தத்திலிருந்துதான் தோன்றுகின்றது என்பதை நாம இந்த இடத்துல பிரபுபாதர் அவர்கள் சுட்டி காட்டுகிறார். ஆன்மீகமா இருந்தாலும் சரி, பௌதிகமா இருந்தாலும் சரி, அனைத்திற்குமே மூல காரணம் என்பது சப்தம். அதனால நாம ஆன்மீகத்தினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து இல்லையா, பௌதிகத்தை எவ்வாறு கையாள வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு இல்லையா, பரோதர்ம முறையில் நாம செயல்படணும். ஸ்வதர்மம் என்பது நம்முடைய பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் இல்லையா. ஆனா அதை எவ்வாறு செயலாற்றுகின்றோம் என்பது பராதர்மத்துல செய்யறோமா இல்ல பரோதர்மத்துல செய்யறோமான்றதை நாம் தெரிஞ்சுன்னு செய்யணும். பராதர்மம் என்பது அடுத்தவர்களுடைய கடமையை நாம ஏற்று செய்வது, அதனால் எந்த பிரயோஜனமே நமக்கு கிடையாது. அதே பரோதர்மம் என்பது பகவானை மையமாக வைத்து பக்தி கொண்டு நம்முடைய அனைத்து கடமைகளையுமே செயல்படுத்துவது, நாம் எந்த வர்ணத்தை சேர்ந்தவராக இருந்தாலும். மேலும் ஜட பொருட்களின் படைப்பும் தொடக்க நிலையில் ஒளியானதுதான் முதலில் தோன்றுகின்றது. தெளிவாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். அது போல ஒளி தூய்மைப்படுத்தப்பட்டால் நாம் நமது தேவைகளுமே ஒளியிலிருந்து உருவாக்கப்படுகின்றது. அப்படின்னா ஒளி தூய்மைப்படுத்தப்பட்டால் அப்படின்னா நாம கேட்கக்கூடிய சப்தமும் புனிதம் அடையப்பட்டால் அப்படின்னா நாம எதை கேட்கணும் எதை கேட்க கூடாது என்பதையும் நாம கண்டிப்பா வேறுபடுத்தி பார்க்கணும் இல்லையா. பகவானுடைய திருநாமங்களை கேட்பதற்கு நாம நம்முடைய செயல்களை நாம ஒதுக்கணும். அவருடைய லீலைகள் மற்றும் புகழாரங்களை எல்லாமே நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நாம கண்டிப்பா இந்த சப்தங்களை கேட்கக்கூடிய அந்த பிராப்தத்தை நாம் பெறணும் இல்லையா. அதை விடுத்து நம்ம பௌதீக முன்னேற்றத்துல கிடைக்கக்கூடிய அது நம்ம இக வாழ்க்கையில இருக்கும் பொழுதே நமக்கு நன்மையான ஒரு நிலையை நமக்கு ஏற்படுத்தாது. ஒளியிலிருந்து விண்வெளி தோன்றியது என்பதை நாம ஆல்ரெடி படிச்சோம். பின்னர் காற்று வானிலிருந்து, விண்வெளியிலிருந்து எது வருது? காற்று. ஆனா அதற்கு முன்னாடி அதனுடைய அதாவது சூக்ஷ்மமா இருக்கக்கூடிய பண்பு எது? தொடு உணர்வு இல்லையா. புலன் கடந்த ஒளியிலிருந்து விண்வெளியும், விண்ணிலிருந்து காற்றும், காற்றிலிருந்து தீயும் வெளிப்பட்டன என்பதெல்லாம் பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகங்களை நாம படிக்கத்தான் போறோம். வானுக்கு காரணம் ஒளி இல்லையா. அந்த ஒளி வேத சாஸ்திரங்கள் ஸ்தோத்திரங்கள்லயும் அந்த சப்தம் இருக்கு. ஏன் நம்ம வீட்டுல யஜ்ஞங்கள் செய்யறது, பாராயணம் செய்யறது, இதனால நம்ம வீட்டுல பாசிட்டிவ் எனர்ஜி வருதுன்னா இந்த சப்த ஒளியினுடைய ஆற்றல் தான் நம்ம வீட்டுல பாசிட்டிவா இருக்கிறது. அதனாலதான் நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் கூட நம்ம நன்மை பயக்கக்கூடியதாக பேசணும். இல்லை என்றால் அது ஒரு சாபமா இருந்தால் அது அழிவுக்கு கொண்டு செல்லும் இல்லையா. அழிவான ஒரு நிலைக்கு ஒருத்தரை இட்டு செல்லும். நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் இதே மந்திர உச்சாரணங்கள் எல்லாம் சொல்லும் பொழுது நமக்கு இந்த பிரபஞ்சத்திலிருந்து விடுதலை அடையக்கூடிய ஒரு மார்க்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. சப்தம் 2 வகைகளிலுமே நம்ம நோக்க வேண்டும். ஒன்று அழிவுக்கும் கொடுக்கின்றது, இன்னொன்னு நமக்கு ஒரு ரிலீஃப் இல்லையா, நமக்கு ஒரு விடுதலையும் கொடுக்கக்கூடிய தன்மையை கொடுக்கிறது. இப்படி ஸ்தோத்திரம் காற்றுக்கு காரணம் வான் ஆகும். அறிவை பெறுவதற்கான முதல் புலன் செவி ஆகும். உலகியல் நிலையிலோ அல்லது ஆன்மீக நிலையிலோ ஒருவர் பெற விரும்பும் எந்த அறிவுக்குமே செவிப்புலனே முதலிடம். ஏன்னா நம்ம முதல்ல கேட்டாதான் அதுக்கப்புறம் நம்ம அதை பத்தி தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும் இல்லையா. அதை பத்தி கேட்காமலே நம்ம ஒன்றின் மீது கண்டிப்பா செயல்பட முடியாது. நம்ம எல்லாருமே பகவத்கீதை புக்கு வாங்கி வச்சிருந்தோம், ஆனா வாசிக்கவே இல்லை. ஒரு முறை நம்ம அதாவது பகவானுடைய பக்தர்களிடத்துல கேட்ட பிறகு நம்மளால அந்த புக்கை திறந்து வச்சு நம்மளால வாசிக்க முடியும். அப்படி சப்தம் என்பது 2 நிலைகளிலுமே நாம நோக்க வேண்டும். அழிவையும் கொடுக்கின்றது, ஆக்கத்தையுமே கொடுக்கின்றது. நம்ம ஆன்மீகத்துல போனால் அது நல்லது ஒரு ஆக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதே பௌதிகத்தின் போனால் நமக்கு நன்மையான நிலைகளை ஏற்படுத்தாது என்பதை நாம தெரிந்து கொள்ள வேண்டும்.
உலகியல் நிலையிலோ அல்லது ஆன்மீக நிலையிலோ, அதாவது பௌதிக நிலையிலோ அல்லது ஆன்மீக நிலையிலோ ஒருவர் பெற விரும்பும் எந்த அறிவுக்குமே செவிப்புலனே முதலிடம். சிரவணம், நம்ம சிரவணம் பண்ண பண்ண கேட்டு கேட்டு நம்ம என்ன பண்றோம், பக்குவம் அடைகின்றோம் இல்லையா? அதனால செவிக்குதான் முதல் இடம் என்று இந்த இடத்துல அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அதனால ஸ்தோத்திரம் மிக முக்கியமானது. வேத அறிவு ஸ்ருதி என்று சொல்லப்படுகின்றது இல்லையா? ஸ்ருதி மற்றும் ஸ்மிருதி. அறிவு கேட்பதால் பெறப்பட வேண்டும். கேட்பதால் மட்டுமே நாம் பௌதீக அல்லது ஆன்மீக இன்பத்திற்கு வழி பெற முடியும். சோ கேட்கணும். கேட்கும் தன்மைதான் மிக மிக மேன்மையாக இந்த ஸ்லோகத்துல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. இந்த மண்ணுலகில் செவிப்புலனின் துணை கொண்டு நமக்கு வேண்டிய பல்வேறு பொருட்களையும் வசதிகளையும் உருவாக்குகின்றோம் இல்லையா? நாம அதாவது செகண்டரி கிரியேஷன்ல பகவான் நமது ஜீவன்களை எல்லாம் படைச்சாச்சு. அதுக்கப்புறம் நாம சிறு சிறு படைத்தல் என்பது இந்த இடத்துல வந்து, அதாவது பகவானுடைய படைப்புக்கு நாம சம்பந்தப்படுத்த கூடாது. நாம இருக்கக்கூடிய இந்த பௌதீக பொருட்களை எல்லாம் கொண்டு எதையோ ஒன்று நாம படைக்கின்றோம். அந்த படைத்தலுமே வந்து எல்லாம் வல்ல இறைவனோட நாம சம்பந்தப்படுத்த வேண்டும் இல்லையா? அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மேலும் வானளாவிய கட்டிடத்திற்கான பொருட்கள் இல்லையா? அந்த வானில் இருக்கக்கூடிய அந்த மாளிகை வந்து, அதாவது மாளிகைன்னு சொல்றதை விட நம்ம இந்த கட்டடம் என்பது நம்ம இந்த இடத்துல எவ்வாறு எடுத்துக்கணும்னா அனாலஜி மாதிரி எடுத்துக்கணும். ஸோ டைரக்ட் மீனிங் எடுத்துக்க கூடாது. ஓகே. ஸோ பிரபஞ்சம், நம்ம இங்க பார்க்கக்கூடிய சப்தம், கேட்கக்கூடிய சப்தம், இது எல்லாமே வந்து நம்ம வந்து we should take it as a analogy, not as a direct meaning. ஓகே. ஸோ மரம், உலோகம், பூமி முதலியன முன்பே உள்ளன. இங்க இதெல்லாமே படைக்கப்பட்டது. சோ உலோகத்துல இருந்து வரக்கூடிய சப்தம் இல்லையா? மரத்துல இருந்து அசைஞ்சா அது ஒரு சப்தம் கிடைக்கும் இல்லையா? சோ பூமியினுடைய அதிர்விலையுமே நமக்கு வந்து சப்தம் இல்லையா? பூகம்பம் என்று வரும்பொழுது சப்தம் வருகின்றது இல்லையா? சோ இதெல்லாமே வந்து இருக்கின்ற ஆனால் அவற்றை பல்வேறு எவ்வாறு பயன்படுத்துவது என்று கேட்பதன் மூலமே படைக்கப்பட்ட மூலப்பொருட்களுடன் நாம் நமது நெருங்கிய அறிவை பயன்படுத்தி உருவாக்குகின்றோம். எஸ், நம்ம சிரவணம் பண்ண ஒவ்வொன்றையுமே நாம் எவ்வாறு நல்முறையில் பக்தி மார்க்கத்துல ஈடுபடுத்த முடியும் என்பதை நாம கண்டிப்பா எடுத்துட்டு போகலாம் இல்லையா? இந்த பூமியை நாம் எவ்வாறு உபயோகப்படுத்த முடியும்? எல்லாம் வல்ல இறைவனுக்கு திருத்தொண்டு, ஒரு கோயில் கட்டுறது இல்லையா? அப்படிப்பட்ட நிலையில நாம கண்டிப்பாக உபயோகப்படுத்தலாம் இல்லையா? மரம் எல்லாமே வந்து ஒரு கட்டிடத்திற்கு பகவானுடைய அவருடைய கோயில்களுக்கு நாம் உபயோகப்படுத்தலாம். உலோகம் என்பது நம்ம அவருடைய பூஜை புனஸ்காரங்களுக்கு உபயோகப்படுத்துற பாத்திரங்களாக உபயோகப்படுத்தலாம். ஆனா எல்லாத்துல இருந்துமே சப்தம் என்பது வரும். இங்க எதுக்கு அதெல்லாம் ரிலேட் பண்ணியிருக்காங்கன்னா, சப்தம் இதுல இருந்து கூட வரும் என்றதை வந்து சொல்வதற்காக தான் அதை வந்து உபயோகப்படுத்தியிருக்கிறார்கள் இல்லையா? சோ முன்பே அப்படிப்பட்ட சப்தங்களில் இருந்து வரக்கூடிய அந்த இது வந்து வைப்ரேஷன் வந்து நமக்கு வந்து எதையுமே பகவானை மையமாக வைத்து செயல்படக்கூடிய செயல்களில் இவற்றை, இந்த மேட்டர் இதெல்லாமே ஜடம் தானே. உலோகம் என்பது ஒரு ஜடம் தான் இல்லையா? அடுத்து வந்து மரம் என்பதும் ஒரு ஜடம் தான். சோ அப்படி இருக்கும்போது அதையெல்லாம் நாம எதுல உபயோகப்படுத்துறோம்? ஆன்மீகத்துல வந்து உபயோகப்படுத்துறோம். சோ அது ஜடமா இருந்தாலுமே அது ஆன்மீகத்துல உபயோகப்படுத்தும் பொழுது அது வந்து மேன்மையான ஒரு தன்மையை வந்து அது அடைகின்றது. மேலும் படைப்பிற்கான தற்கால பொருளாதார முன்னேற்றம் கேட்பதன் பயனே ஆகும். அது போல கேள்வி ஞானம் சரியான மூலத்திலிருந்து கிட்டுவதாயின் ஒருவர் ஆன்மீக செயற்பாடுகளுக்கு ஏற்ற தகுந்த சூழ்நிலையை வந்து படைக்க முடியும். எக்ஸாம்பிள் வந்து இப்போ பௌதிகத்தை எடுத்துக்கோங்க, ஆன்மீகத்தை எடுத்துக்கோங்க, எல்லாமே சூழல்கள் தான். நன்மையான சூழல்களை வந்து படைக்க முடிகிறவர்கள் பௌதிகத்திலையும் வந்து படைக்கிறாங்க. அதே வந்து ஆன்மீகத்திலுமே வந்து நன்மையான சூழ்நிலைகள் எல்லாமே படைக்கிறாங்க. ஆனா அது எல்லாமே உலக நன்மைக்காக இருக்கும். இது வந்து நம்முடைய சுயபுலன் திருப்திக்காக இருக்கும். இந்த ரெண்டுத்துக்குமே அந்த வேறுபாடு என்பது நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஆனா இந்த நன்மையான செயல்கள் எல்லாமே வந்து சிரவணத்தினால, கேட்கக்கூடிய தன்மையினால பெறப்படுகின்றது. இந்த இடத்துல சிரவணம் வந்து எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்று சொல்லியிருக்காங்க. யாருக்கு சிரவணம் பண்ண தெரியலையோ, யாருக்கு வந்து சிரவணத்தினுடைய முக்கியத்தை அறியலையோ, அவங்க வந்து கண்டிப்பா பக்தி பாதையில வந்து முன்னேற்றம் என்பது மிக மிக, அதாவது கடினமான ஒன்று என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். மேலும் வந்து படைப்பிற்கான தற்கால பொருளாதார முன்னேற்றம் கேட்பதின் பயனே ஆகும் இல்லையா? பொருளாதார முன்னேற்றம் கூட நம்ம கேட்கின்றோம். இதெல்லாமே அப்ளிகேஷன்ஸ் தான் இங்க சொல்லியிருக்கிறது எல்லாமே. சோ எந்தெந்த நிலையில நாம் இதெல்லாம் உணர முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் பிரபுபாதர் இந்த பொருள் உரையில வந்து இதெல்லாம் மேற்கோள் காட்டியிருக்கிறார். சரி, நீங்க ஒரு முறை டவுட்டா இருந்தா அந்த இங்கிலீஷ் வெர்ஷனையும் ஒரு முறை நீங்க வாசிச்சீங்கன்னா, சோ இதுல சில சென்டென்ஸ் எல்லாமே கரெக்டா இல்லை, அதனால வந்து நாம் அதை
இங்கிலீஷ் வெர்ஷன் கம்பேர் பண்ணி கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஓகே. சோ அது போல கேள்வி ஞானம் சரியான மூலத்திலிருந்து கிட்டுவதாயின் ஒருவர் ஆன்மீக செயற்பாடுகளுக்கு ஏற்ற தகுந்த சூழ்நிலை படைக்க முடியும் இல்லையா. கேள்வி ஞானம், கேள்வியுடையோர் இல்லையா, ஜிக்னாசா. சோ அப்படிப்பட்டவங்களும் வந்து அவங்க வந்து தன்னுடைய சூழலை வந்து அவர்களும் அழகுமே வந்து கண்டிப்பா ஆன்மீகத்தின் தரப்பிலிருந்து அதை வந்து ஏற்படுத்தி கொள்ள முடியும். சோ அர்ஜுனன் முதல்ல வாழ்வின் உடல் பற்றிய எண்ணத்தை பொறுத்து ஃபர்ஸ்ட் சாப்டர் அதுதான் இல்லையா, கம்பேஷன். அடுத்து வந்து இன்பமின்மை இல்லையா, அடுத்து வந்து நம்ம பாவ செயல், அடுத்து நம்ம இந்த அதாவது அவங்களுடைய அதாவது குல வழக்கங்கள் எல்லாமே கெட்டு இல்லையா, அதை பற்றி எல்லாம் சொன்னார். அதனால அவர் வந்து இந்த 4 காரணங்களால் அவரால் போர் புரியலாமா வேண்டாமா என்ற அந்த டிசிஷனே அவரால் எடுக்க முடியாது. இந்த குவாலிட்டிஸ் எல்லாமே அவர் வந்து எதனால வெளிப்படுத்தினார் கேட்டார் என்றால், அவர் வந்து உடல் தளத்திலிருந்து கேட்டதால் இல்லையா. ஆன்மீக தளத்திலிருந்து கேட்டால் அது வேறுபட்ட நிலை, அவங்களுக்கு ஆத்மா உடல் எல்லாமே தெரிய வரும். ஆனால் உடல் தளத்திலிருந்து செய்யப்படக்கூடியதும் வந்து பக்குவம் என்பது உண்டு இல்லையா. சோ ஆன்மீக செயற்பாடுகள் தகுந்த சூழலை படைக்க முடியும். அர்ஜுனன் வந்து உடல் பற்றி எண்ணத்தை பொறுத்து ஒரு முழுமையான லோகாயுதவாதியாக தான் முதலில் செயல்பட்டான். அதன் உண்மையிலே அத்தகைய ஒரு சூழலை மனப்பக்குவத்தை வந்து பகவான் தான் கொடுத்தார் அவன். ஏன்னா மீண்டும் பகவத்கீதை வந்து பேசப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் பகவான் இதை கொடுத்தார். அவனை ஒரு அஜ்ஞானமான சூழலில் வந்து சிக்க வைத்து இல்லையா, இவன்தான் அவன் ஒரு பெரிய ஞானி ஒரு பக்தனாக இருந்தாலும் அவனை வந்து அஜ்ஞானம் சூழ்ந்தால் எவ்வாறு அவன் செயல்படுகின்றான் என்பதை வந்து இந்த இடத்துல வந்து ரொம்ப அழகாக கேள்வி கேட்டுதான் இல்லையா. எவ்வாறு நான் வந்து இவங்களெல்லாம் வந்து கொன்னுட்டு நான் எவ்வாறு ராஜ்யத்தை ஆள முடியும், 3 உலகமே எனக்கு கிடைச்சா கூட இது வந்து எனக்கு தேவையில்லை என்றுதான் அர்ஜுனன் சொல்வான் இல்லையா. இதெல்லாம் நாம பார்த்திருக்கோம். மிகவும் கிருஷ்ணர் உணர்வு மிக்கவனாக, அதாவது அதன் பிறகு பகவான் அவருக்கு வந்து போதனைகள் தார். அதன் பிறகு கிருஷ்ண உணர்வு மிக்கவனாக ஆனான். அதனால கேட்டல் என்பது மிக மிக முக்கியம். 45 மினிட்ஸ்ல வந்து இந்த பகவத்கீதையை வந்து அர்ஜுனருக்கு வந்து பகவான் எடுத்து வைத்தார் 45 நிமிடங்கள்ல இல்லையா. அப்ப அவனுடைய கேட்கும் சக்தி எப்படி இருக்கணும், ரொம்ப ரொம்ப ஷார்ப்பா இருக்கணும் இல்லையா. ஸோ அந்த கேட்டல் வானிலிருந்து உருவாக்கப்படுகின்றது இல்லையா. ஸோ கேட்கும் தன்மை சப்தம் என்பது கேட்பதன் மூலம் மட்டுமே நாம் முன்னமே உள்ளவற்றை சரியான முறையில் பயன்படுத்த முடியும் இல்லையா. சோ நாம் எதை கேட்கின்றோமோ அவ்வாறே நாம செயல்படுறதுக்கான பக்குவம் நமக்கு கிடைக்கின்றது. கேட்பதால் பக்குவமான முறையில் நாம கேட்க வேண்டும். அறியும் முன்னரே அதாவது கருத்து கொண்டு பொருட்களை சரியாக பயன்படுத்த உதவும் இல்லையா. அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே நாம அந்த பொருட்களை எவ்வாறு பயன்படுத்துறதுன்றதும் நம்மளால கண்டிப்பா முடியும். இப்போ ஒரு பெண் இருக்குன்னா அதை எழுததான் நம்ம உபயோகப்படுத்துவோம் இல்லையா. அரிசி இருக்குன்னா அதை வந்து படைக்கிறதுக்காக தான் உபயோகப்படுத்தும். இப்படி நம்ம எதற்காக உபயோகப்படுத்துறோம் என்பது எல்லாமே நம்மளால புரிந்து கொள்ள முடியும் இல்லையா. அது எல்லாமே கேள்வி ஞான பயன் ஆன்மீக சூழலுக்கு பொருத்தவும் உதவும். சோ இந்த நம்ம இப்ப வந்து ஒரு சமையல் பண்றோம்னா அதை பகவானுக்கு நைவேத்தியமா பண்ணணும் அப்படிங்கறதையும் நாம நினைச்சு நாம வந்து அந்த பாவத்தை நாம எடுத்துட்டு வரோம் இல்லையா. சோ அத்தகைய ஒரு சூழலுக்கு வந்து நம்ம வந்து பக்தியின் பாவத்தை வந்து மேன்மையாக எடுத்து வர்றதுக்கும் வந்து இது வந்து உதவுகின்றது. சப்தம் என்பது அவ்வளவு முக்கியமானது. கேள்வி ஞான பயன் ஆன்மீக சூழலுக்கு வந்து பொருத்தமானது இல்லையா. சோ கேள்வி ஞான பயன் அப்படின்னா நம்ம கேள்வியுடையவராக இருக்கிறது, ஞானத்தை அபிவிருத்தி செய்வது, இரண்டுமே வந்து ஒருத்தருக்கு வந்து ஆன்மீக சூழலை வந்து உருவாக்கி கொடுக்கின்றது. நாம் சரியான ஆன்மீக ஆதாரத்திலிருந்து கேட்க வேண்டும். அப்படின்னா குரு பரம்பரையில இருந்து இதை வந்து கேட்கணும். யாரு வேண்டானாலும் எதை வேணாலும் எடுத்து சொன்னாலும் அதை வந்து நமக்கு அது சரியா தவறா என்பது நம்மளால அலசி ஆராய முடியாது. ஆனா அதே வந்து ஒரு ஆத்தன்டிக்கா வரக்கூடிய ஒரு செயல்பாடுகள் எல்லாமே கண்டிப்பா நம்மளால ஃபாலோ பண்ண முடியும். இதுதான் வந்து சப்தத்தினுடைய மகிமை. பேசிக்கலி இந்த ஸ்லோகத்துல சப்தம் வந்து எவ்வளவு மேன்மையானது அப்படிங்கிறத பத்தி ரொம்ப அற்புதமாக விளக்கி இருக்கிறார்கள். ஸோ அதை ரிலேட்டடா வானமும் மற்றும் வந்து நமக்கு செவி, இந்த இரண்டுமே வந்து கேட்கும் தன்மை கொண்ட செவியும் வந்து விளக்கப்பட்டது. ஓகே. ஸோ நெக்ஸ்ட் பெருசா நாளைக்கு பார்ப்போம் நாம. ஏன்னா இது இப்ப தொடங்கினாலும் மனதை 20 மினிட்ஸ் ஆயிடும். ஒரு முறை வேணும்னா நம்ம அந்த இங்கிலீஷ் வெர்ஷன் இதுல பார்க்கலாம். ஒரே நிமிஷம் இருங்க, ஒரு 5 நிமிஷம் அதுக்கு நம்ம ஸ்பெண்ட் பண்ணலாம். எத்தனாவது ஸ்லோகம்? 32 இல்லையா.
அங்க என்ன கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. ஏன்னா சில சென்டென்ஸ் ஃபார்மேஷன் இதுல கரெக்டா இல்ல. அதனால நாம அதுல பார்த்துக்கலாம். மாதாஜி இந்த இது இந்த 28ல இருந்து ஆரம்பமா மாதாஜி? 28th ஸ்லோகத்துல இருந்து? இல்ல மாதாஜி, இந்த சாப்டர்ல நீங்க பாத்தீங்கன்னாக்கா 19ல இருந்து வரும் உங்களுக்கு இந்த சம்பவம். 19ல இருந்து பாருங்க. when egoism in ignorance is agitated அப்படின்னா உந்துதல் இல்லையா? ஸோ அஜ்ஞானத்திலிருந்து வரக்கூடிய அந்த அகங்காரம் என்பது நமக்கு உந்துதலாக அது வெளிப்படுத்தணும்ன்ற அந்த தூண்டுதல் இருந்தா அதாவது இஸ் பை த செக்ஸ் எனர்ஜி ஆஃப் த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் த ஷட்டல் எலிமெண்ட் சவுண்ட் இஸ் மேனிஃபெஸ்டட் அப்படின்னா இதுல இருந்து தான் அந்த சப்தம் வருதுன்றத வந்து ரொம்ப அழகா சொல்லப்பட்டது. அந்த சப்தத்துல இருந்து என்ன வருதுன்னாக்கா இந்த ஆகாயம் மற்றும் வந்து கேட்கும் தன்மை காது இல்லையா? காதும் வந்து வெளிப்படுகிறது என்று ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. சோ இந்த இடத்துல பார்க்கும் பொழுது நம்ம என்ன the first thing produced was sound which is a subtle form of ether சூக்ஷ்மம் என்று சொல்லப்பட்டிருக்கு. It is stated that Vedanta Sutra the sound is the original. வேதாந்த சூத்திரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா சப்தம் தான் அனைத்து, அதாவது ஒரிஜின் ஆஃப் ஆல் ஆப்ஜெக்ட்ஸ் ஆஃப் மெட்டீரியல் பொசிஷன், அனைத்து பௌதீக பொருட்களுடைய அதாவது மூல ஆதாரமே வந்து சப்தம். அண்ட் தட் தே சவுண்ட் ஒன் கேன் ஆல்சோ பி டிசால்வ் த மெட்டீரியல் எக்ஸிஸ்டன்ஸ் அப்படின்னா அந்த சப்தமே வந்து இந்த பிரபஞ்சத்தையுமே அழிக்க வல்லதுதான் என்று அனாவிருத்தி சப்தாத் அதாவது லிபரேஷன் பை த சவுண்ட் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஸோ அந்த சப்தம் என்று கொடுத்தாலே நமக்கு வந்து இந்த பிரபஞ்சத்துல இருந்து நமக்கு விடுதலை கொடுக்கக்கூடிய தன்மையுமே வந்து சப்தத்திலிருந்து தான் வருகின்றது என்பதை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஸோ பட் தட் பை த சவுண்ட் ஒன் கேன் டிசால்வ் திஸ், இந்த இதை வந்து அழிக்க முடியும். த என்டையர் மெட்டீரியல் மேனிஃபெஸ்டேஷன் பிகன் ஃப்ரம் த சவுண்ட், படைக்கிறதும் அந்த சப்தத்துல தான். அண்ட் சவுண்ட் கேன் ஆல்சோ எண்ட் மெட்டீரியல் என்டாங்கிள்மெண்ட் இல்லையா? சப்தம் வந்து ஒருத்தரை வந்து இந்த பௌதீகத்தோடு இருக்கக்கூடிய அதாவது சம்பந்தத்தையுமே வந்து அது வந்து கண்டிப்பாக வந்து நிறைவு செய்துவிடும். அப்படின்னா அந்த விடுதலையை அளிக்க வல்ல தன்மையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் இல்லையா? வேத சாஸ்திர மந்திரங்களை வந்து நாம கேட்கும் பொழுதும், நாம மந்திர ஜபங்களை வந்து மகாமந்திர ஜபத்தை வாசிக்கும் பொழுதும் அந்த கிவி வழியாக நாம அதாவது செவி வழியாக நம்ம வந்து இந்த அதாவது மனதிற்குள்ள செல்கின்றது. அந்த மந்திரங்கள் மட்டும்தான் நமக்கு சென்று கொண்டே இருக்கும். சோ அந்த அளவுக்கு நம்ம அந்த செயலில் இருக்கும் பொழுது அப்ப அந்த மந்திர ஜபத்தினுடைய மகிமையால் வந்து நாம இந்த உலகத்தையே நாம வந்து துறக்கக்கூடிய ஒரு பக்குவத்திற்கு நாம கண்டிப்பா வருவோம். சோ மந்திர ஜபம் சப்தத்திற்கு அவ்வளவு வேல்யூ என்பது நம்ம, அதாவது நம்ம யாரையுமே வந்து கெட்டதாக திட்டக்கூடாது, சபிக்க கூடாது. ஏன்னா அதுக்கும் பவர் உண்டு. கண்டிப்பா அந்த சாபத்தையுமே அவர்கள் அனுபவிப்பார்கள். அதனால அவங்க தவறு இழைக்காமல் இருந்தாலும் அவங்க வந்து சாபத்தை வந்து பெறுகிறார்கள் என்றால் அதை அனுபவிக்கக்கூடிய இதுக்குத்தான் அவர்கள் தள்ளப்படுவார்கள். சாபம் அவ்வளவு, வாழ்த்தும் சரி சாபமும் சரி, இட் ஆக்ட்ஸ் ஆக்சுவலி ரொம்ப ரொம்ப ஆன வரைக்கும் முடிஞ்சா நம்ம அடுத்தவங்களை வந்து வாழ்த்துறதுக்கு வந்து நம்மள தயார்படுத்திக்கணும். ஓகே, the particular sound capable of doing this is the transcendental vibration of Hare Krishna இல்லையா? Entanglement in material efforts has begun from this, அதாவது அவர் மெட்டீரியல் என்டாங்கிள்மெண்ட் அப்படின்னா கட்டுண்ட நிலை இல்லையா? அதாவது பௌதிக செயல்களில் இருக்கக்கூடிய கட்டுண்ட நிலையில் வந்து அது வந்து அதாவது இட் ஹாஸ் பீன், அதாவது if it has a particular potency, the particular sound capable of doing this is that is the transcendental vibration Hare Krishna. நாம வந்து இந்த சவுண்ட் ஆல்சோ ஹேஸ் கேன் ஆல்சோ என் மெட்டீரியல் என்டாங்கிள்மெண்ட். இந்த சப்தத்தை நம்ம வந்து மீண்டும் பிறக்கக்கூடிய ஒரு நிலைக்கு நம்முடைய செயல்களை வந்து ஏற்படுத்த முடியும். இல்லைன்னா விடுதலைக்கான மார்க்கத்தையுமே நம்மளால ஏற்படுத்தி கொள்ள முடியும் என்பதுதான் அந்த பதத்துல சொல்லியிருக்காங்க. அதேதான் முன்னாடி கூட நான் உங்களுக்கு சொன்னேன். மகாமந்திரம் எதற்கு ஜபிக்கின்றோம் என்றால் நாம பகவானுக்கு வந்து பக்தி செலுத்துகின்றோம். சோ அவருடைய அஜ்ஞானம் அவருக்கு நாம வந்து அந்த மந்திர ஜபங்களை சொல்வதால் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த அஜ்ஞானம் என்பது தூரமாக விலகுகின்றது. ரொம்ப ரொம்ப முக்கியமான sound is the spiritual world also. If we approach the sound, then the spiritual life beings and other requirements for
நம்முடைய சப்தம் வந்து atmosphere தூய்மை control அடைந்தால், ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. யாரோ வாசிக்கிறீங்க, சோ நீங்க மியூட்ல இருந்து வாசிங்க. சோ இத ஒரு முறை நம்ம வாசிச்சோம்னா சப்தம் 2 நிலைகளை வந்து கொடுக்கும், நன்மையும் கொடுக்கும் தீமையும் கொடுக்கும். தீமை என்பது நம்ம இந்த ஜீவனை வந்து மீண்டும் கட்டுண்ட நிலையை வந்து ஏற்படுத்தக்கூடிய செயல்கள்ல, அதாவது பௌதிக செயல்களில் ஏற்படும் பொழுது அது நமக்கு வந்து கண்டிப்பா புலன் நுகர்ச்சி கொடுக்கிறது. அதே வந்து ஆன்மீகத்துல செல்லும் பொழுது நமக்கு விடுதலைக்கான மார்க்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. இதுதான் கான்செப்ட். இதை வைத்து நம்ம நிறைய இந்த எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே இந்த இடத்துல கொடுத்திருக்காங்க. நீங்க ஒரு முறை வாக்கின் வாங்க, நாளைக்கு நான் இதை முடிஞ்சா உங்களுக்கு நான் மீண்டும் இதை ஒரு முறை எடுத்துரைக்கிறேன். மாதாஜி, நன்மை வந்து புலனுகர்ச்சியா மாதாஜி? நன்மை வந்து புலன் நுகர்ச்சி கிடையாது. நன்மை வந்து பகவானுக்கு திருத்தொண்டு புரியறதுனால ஏற்படக்கூடிய இதுதான். சோ வேத மந்திரங்கள் எல்லாம் சொல்ல ஆன்மீக தொடர்பா மாதாஜி? எஸ், ஆன்மீக வளர்ச்சியில நம்ம முன்னேற்றம் அடையலாம். சப்தம் எந்த விதத்திலயுமே நம்ம வந்து பயன்படுத்த முடியும் இல்லையா? மேலும் வந்து அது ஆன்மீகத்துல எடுத்துட்டு போகும்போது நமக்கு தூய்மை அடைகிறோம். நம்ம இந்த பௌதிக கலங்கங்கள்ல இருந்து விடுதலை பெறுகின்றோம். அதே நம்ம பௌதிகத்துல எடுத்துட்டு போகும்பொழுது கட்டுண்ட நிலையை தான் அது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். 2 நிலைகள், அவ்வளவுதான். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இவ்வளோ மகிமை இருக்கு மாதாஜி. சாதாரண ஒரு சத்தம் அப்படின்னு சொல்லிடுறோம். அதனால நம்ம யாரையுமே நம்ம வந்து திட்டக்கூடாது. எதற்கு திட்டக்கூடாது மாதாஜி? அது காது சரியில்லாதனால உலகத்தோடய தொடர்பு இல்லாம போயிடும் போல இருக்கு மாதாஜி. திட்டக்கூடாதுன்னா மனசளவுல ஒருத்தர் வந்து அவங்கள வந்து நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில திட்டுறதுதானே மாதாஜி. இப்போ ஒரு பையன் தப்பு பண்ணிட்டானா ஒரு திட்டுறோம், அது வேற. திட்டுறதுல என்றதுனாக்கா சபிக்கிறது. சபிக்கிறது அவன் உருப்படவே மாட்டான் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த சப்தம், அந்த உருப்பட மாட்டான் எஸ், அது எல்லாமே கண்டிப்பா பலிக்கும். ஓகே, அந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் நம்ம கண்டிப்பா உபயோகப்படுத்தவே கூடாது. திட்டும் போது இந்த வார்த்தைகளை நம்ம உபயோகப்படுத்துறோமா இல்லையா? கண்டிப்பா உபயோகப்படுத்தும். ஏன் வருதுனாக்கா கோபத்துல இருந்து தான் அது வருது இல்லையா? அந்த வார்த்தைகள் எல்லாமே ஆத்திரம், கோபம் வரும்போது என்ன சொல்றோம்னு தெரியாம அப்படி சொல்றாங்க. இந்த மோசமான சவுண்ட் கேட்கும் போது நமக்கே, இந்த சினிமா பாட்டுகள் அதெல்லாம் கேட்கும் போது நமக்கே ஒரு மாதிரி அருவருப்பா அசிங்கமா இருக்கிற மாதிரி இருக்கு. அதே நம்ம சாதாரணமா சத்சங்கத்துல உட்கார்ந்து இருக்கும் போது ஒரு நல்ல இத கேட்கும்போது அங்கேயே உட்கார்ந்து இருக்கணும். அது ஒரு வித்தியாசம் தெரியுது நமக்கு. இந்த பாட்டுக்கள்லாம் கேட்கும்போது பயங்கரமா எழுந்து எங்கேயா ஓடி போயிடலாம் போல இருக்கு. ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தருடைய பக்குவ நிலை வேறு இல்லையா? ஒருத்தருக்கு வந்து அந்த பாட்டு தான் பிடிக்கும், அதை நம்ம தப்புன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா அவரவங்களுடைய விருப்பம் இல்லையா? சோ அத நம்ம வந்து ஹேட்டட்னஸா சொல்ல முடியாது. ஆனா அவர்களுக்கு வந்து அதுதான் முக்கியத்துவம், அதுதான் ப்ரையாரிட்டி இல்லையா? அப்ப அந்த புலன்களுக்கு அத்தகைய ஒரு எனர்ஜியை தான் அவங்க கொடுக்குறாங்க. அதனாலதான் அவங்க எப்பவுமே அந்த பௌதீகத்திலேயே வந்து சுத்தின்டே இருப்பாங்க இல்லையா? மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை தான் பெறுவாங்க. எஸ், ஆனா அதே வந்து ஹையர் டேஸ்டா இருக்கக்கூடிய ஆன்மீகத்துல சென்ற பிறகு இந்த பௌதீகத்துக்கு சம்பந்தப்பட்ட அந்த பாடல்கள் வந்து கண்டிப்பா ஒரு பக்தனுக்கு வந்து விருப்பமே இருக்காது. சோ அவர்கள் கேட்பதெல்லாம் பகவானுடைய திருநாமங்கள் இல்லையா, உச்சாடனங்கள் இல்லையா, அவருக்கு திருத்தண்டு புரியதுதான் நம்முடைய தலையாய கடமை என்பதுதான் அவங்களுடைய உணர்வு. அப்படிப்பட்டவர்கள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் எல்லாமே பகவான் பக்தி தொண்டில் இருக்கக்கூடிய வார்த்தைகளாகத்தான் இருக்கும் இல்லையா? சோ அப்படி அது எல்லாம் அதனுடைய வைப்ரேஷனும் வந்து அவர்கள் வந்து அது அவங்களுடைய இருப்பை வந்து தூய்மைப்படுத்தும் இல்லையா? அவங்க கிட்ட இருக்கக்கூடிய தேவையற்ற கலங்கங்கள் எல்லாமே அது வந்து விளக்கும். சோ அதனால 2 நிலைகளிலுமே இந்த சப்தத்தை நாம நோக்க வேண்டும். நம்முடைய பார்வை என்பது ஒன்று ஆன்மீகம், இன்னொன்னு பௌதிகம். டிரைவ் பண்ணும்போது